कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पार्थकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायिने कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाससास्य देशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतार भक्ताख्यं नमामि भक्तशक्तिगम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम हरे कृष्णा। नमस्कार। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। अध्याय 4 ஒரு சின்ன சுருக்கம் பார்த்தலாம். நித்தியமான கல்வி 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? நித்தியமான கல்வியை ரொம்ப அழகா பகவான் அதாவது பிரம்மாவுடைய லைஃப் பார்த்தோம். இந்த கீதை எப்போ நம்ம பகவான் 120 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு இந்த உபதேசம் பண்ணியிருக்கான்றது சூரிய பகவான்கிட்ட உபதேசம் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பகவான் ஏன் ஒரு அவதாரம் கொடுக்குறான்றதையும் அதையும் ரொம்ப அழகா அந்த கல்வி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ண தவறான கருத்துக்களை அகற்றுகிறார். அந்த ஸ்தானத்துல இருந்து நாத்திக பேசுறவங்களுக்கும் சரி, எப்படி பகவான் மேல நம்பிக்கை இல்லாத பக்தர்கள் இருக்காங்க, அதாவது பக்தர்கள்ன்ற போலியில அதை மித்தியாசாரம் மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கும் அதை விளக்குறார் பகவான் ரொம்ப அழகா. 15வது பதம் வரைக்கும் நாம இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு 16ல இருந்து பார்க்க போறோம். 24வது பதம் என்ன சொல்றதுன்னா, செயல்களின் விளைவுகளை அகற்றுதல் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல என்னன்னா விகர்மா, அகரமா, கர்மா, இந்த 3 ஸ்தானத்துல என்னென்ன ஸ்தானம்ன்றதை நம்ம விரிவா அதை பார்க்க போறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடத்துல நம்ம வந்திருக்கிறோம் இந்த இடத்துல. அதே மாதிரி யாகங்கள்னும் போது நாம் ஆல்ரெடி அதாவது 3வது அத்தியாயத்துல இதை பத்தி படிச்சிருக்கிறோம். 3வது அத்தியாயத்துல இது ஒன்னும் விரிவா நமக்கு இன்னைக்கு 25 42வது பதம் வரைக்கும் இந்த அத்தியாயத்துல இன்னும் விவரமா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த 16வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நமக்கு ஞானத்தை கொடுக்க போற, செயலை பத்தி கர்மா பத்தி கொடுக்க போற. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க மாதாஜி? யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன், இது அப்புறம் படிப்பாங்க. किम कर्म किम अकर्मेदि कवयो भयत्र मोहिताः तत्ते कर्म परवश्यामि यज्ञात्वा मोच्यसे शुभात्। हरे कृष्ण। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा. இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுது பாருங்க. கிம் கர்மா, அதாவது ஹிமக் மோத்திகா அப்படின்னு சொல்லப்படுனா, அறிவுடையோர் எது கர்மா, அறிவுடையோர் பாத்தீங்கன்னா உடையவரும் கர்மா. எது கர்மான்னு பாத்தீங்கன்னா செயல். அதே மாதிரி எது அகர்மா, செய்யக்கூடாத செயல், செய்யக்கூடிய செயல், தவறா சொல்லிட்டேன், செய்யக்கூடிய செயல் என்பது குழம்புகின்றன. கர்மா என்பது என்ன? நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா ஒரு நிமிஷம், நீ விடுதலை அடைவாய் அப்படின்றத இங்க சொல்றார். ஒரு நிமிஷம் இருங்களேன். செக் பண்ணி பாருங்க, டைம் ஆகுது. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றதுன்னா, கர்மா அகர்மா இது ரெண்டு பத்தி இந்த ஸ்லோகம் மூலியமா பகவான் கொடுக்கிறார். கர்மான்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம தான். அதாவது எப்படி சொல்றதுன்னா, கிரகஸ்தனா இருக்கிறாங்க,
ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்து கிரகஸ்தனா இருந்து சன்னியாசி நம்ம வனப்பிரசம் போறது, அப்புறம் சன்னியாசி ஆவறது. இந்த மாதிரி ஆத்மாக்கள் பெரும்பாலுமே வந்து கர்ம நிலை தான் செயல்படுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சமுதாயத்தில் இருக்கிறோம் இல்லையா, நமக்கு உணவு வேணும், நமக்கு பிள்ளைகளுக்கு நல்வழியில கொண்டு போகணும், அதுக்கு நாம அந்த செயல் செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா. ஆனா அகர்மா செய்யக்கூடிய செயல்னா வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. குடும்பம் இருக்கும், சமுதாயத்திலும் நல்லபடியா நல்ல ஒரு ஸ்தானத்துல இருப்பாங்க. நல்ல ஸ்தானத்துலனா எல்லாரையும் நம்மள பொறாமப்படுற மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எப்படின்னா ரொம்ப ஹை லெவல்லாம் இருக்க மாட்டாங்க. நார்மலா இருப்பாங்கன்னா எந்த ஒரு தெய்வீக பக்தியில இருப்பாங்க. பகவானை பூர்ணமா நம்பிக்கை வச்சு செயல்படுவாங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட செல்வங்கள் இருக்கும். அந்த செல்வத்தை எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா தானம் கொடுப்பாங்க. ஏன்னா அகர்ம பணியில செய்யறவன் அந்த செல்வத்தை சேர்த்து வைக்க மாட்டான், அடுத்தவனுக்கு அந்த தானத்தை கொடுத்துருவான். அதான் அகர்ம பணி. அதை பத்தி விரிவா நம்ம படிப்போம். என்ன சொல்றாருன்னா, கர்மா எது அகர்மா என்பதை குழம்புகின்றனர். அகர்மான்றது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான குணங்கள் உள்ளவங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல செயல்படுறவங்க, வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. கர்மான்றது வேத சாஸ்திரம் ஃபாலோ பண்ணுவாங்க, பட் முழுமையா இருக்காது அவங்க கிட்ட. ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும், பந்தப்பட்ட வழக்குதான். அந்த முக்குணங்களை சார்ந்தா இருப்பாங்க யாரு கர்மா. ஆனா அகர்மான்றது அந்த முக்குணங்கள் சார்ந்தே இருக்க மாட்டாங்க. இது என்னோட தர்மம்னு சொல்லிட்டு செயல்படுவாங்க. அதாவது வேத சாஸ்திரங்கள் சொல்லபடி சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி செயல்படுவாங்க. இது அகர்மா என்பது என்ன என்பதை இப்பொழுது நான் உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரோகங்களும் நீ விடுதலை அடைவாய் அப்படின்ற இந்த இடத்துல இந்த 17 படிச்சுட்டு ஃபுல் விளக்கம் படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த 17 ஸ்லோகம் படிச்சிருக்க மாட்டேன். हरे कृष्णा प्रभु जी। कर्मणोऽप्यपि बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं गहन कर्मणो गतिः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றதா பாருங்க. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செய்யக்கூடிய செயல் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. இப்போ வந்து அகர்மா, கர்மா, விகர்மா. விகர்மான்றது செய்யக்கூடாத செயல், சாஸ்திரத்துக்கு எதிர்மறையான செயல் செய்வாங்க, அந்த செயல் செய்யக்கூடாது, அது வந்து விகர்மா. அகர்மான்றது நம்ம இப்ப ஆல்ரெடி சொல்றோம், சுத்த சத்துவத்துல செயல்படுறோம். கர்மான்றவங்க பாத்தீங்கன்னா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருப்பாங்க. பக்தி கொடுப்பாங்க, பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க, பூர்ணமா கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும். கோயிலுக்கு போனா நன்மை கிடைக்கும், கோயிலுக்கு போனா மன நிம்மதி கிடைக்கும், கோயிலுக்கு போனா நமக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும், எதிர்பார்ப்போட போவாங்க கோவிலுக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கர்மா இல்லைங்களா. ஒருத்தர் தானம் கொடுக்கறோம்னா எதிர்பார்த்து தானம் கொடுத்தா எப்படி இருக்கும் பாருங்களேன். அது பௌதிகத்துல போகும், அதுல வந்து பிரச்சனைகள் வரும். ஆனா அதே வந்து இது என்னோட தர்மம்னு சொல்லிட்டு கொடுக்குறான் பாருங்க, இது என்னோட கடமைன்னு சொல்லி கொடுக்குறான் பாருங்க, அதுதான் வந்து அகர்ம பணி அது இல்லைங்களா. அதுதான் கொஞ்சம் இந்த இடத்துல ரொம்ப குழப்பமா இருக்கு நிறைய பேருக்கு. நான் கோயிலெல்லாம் போறேன், சிவன் கோயிலுக்கு போறேன், நாராயணன் கோயிலுக்கு போவேன், திருப்பதிக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், ஏன் என்ன கடவுள் வச்சிருக்காரு அப்படின்னு பகவான் மேலேயே பழிய போடுவாங்க. எல்லாமே செய்வாங்க, ஆனா அதுல பூர்ணம் அடைஞ்சாங்கலாம் தான் இப்ப பிரச்சனையேங்க. அது கரெக்டா நம்ம செய்யணும், அதுதான் சாஸ்திரம் ஃபாலோ பண்ணணும், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. அதை பத்தி நம்ம தெளிவா படிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாத்தீங்கன்னா, இது மகாபாரதத்துல நடந்த கதை தான், இது எல்லாருக்கும் தெரியும். அதாவது திரௌபதியை வந்து பாத்தீங்கன்னா சபையில வச்சு மானபங்கப்படுத்துறாங்க துரியோதனை. இந்த இடத்துல வந்து இவன் வந்து முதல்ல வந்து விதுரர் தான் போறார். எங்க போறாரு, அர்ஜுனனை பார்க்கறதுக்கு போறார். அவங்க சபைக்கு போறார், இந்திரபஸ்க்கு போறார். இந்திரபஸ்ல போய் சொல்றார், இந்த மாதிரி இவங்க சூதாட போறாங்க, வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் கேட்கிறார், தர்மர் கேட்கிறார், இது தவறு இல்லையா, இது மனிதர்கள் ஆடக்கூடாத செயலாச்சு, அதாவது கர்மவாதிகள் செய்யக்கூடிய செயலாச்சு இல்லையே, கர்மிகள் அதாவது கர்ம யோகிகள் செய்யக்கூடிய செயல் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். இல்லப்பா, சத்திரியோட கடமை அது, ஒரு சத்திரனை வந்து கூப்பிடுறான்னா அது நீ வந்து வரணும் அப்படின்ற மாதிரி அதுல இவரும் விளக்கம் கொடுக்குறாரு. யாரு, தர்மரும் விளக்கம் கொடுக்குறாரு. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். ஆக்சுவலா போகக்கூடாது, ஒத்துக்கிட்டாரு இவர்.
அப்ப அங்க போறாங்க. ஆனா அங்கேயே தெரிஞ்சு போகுது யாருக்கு, யுதிஷ்ட மகாராஜா தெரிஞ்சிடுச்சு இந்த இடத்துல வந்து நம்ம இது ஆட போறது யாருன்னு பார்த்தா சகுனி தான் ஆட போறான்றத தெரிஞ்சிடுச்சு. அவர் அங்கேயும் சொல்லிட்டாரு விதுரர். இருந்தாலும் பெரியப்பா சொல்லிட்டாரு அப்படின்றது இவர் என்ன பண்றாரு, கிளம்புறாரு யுதிஷ்ட மகாராஜா. ஒரு குடும்பமே போறாங்க, அங்க எல்லா ஊரே போகுது அங்க விளையாடுறதுக்கு. ஆனா விளையாடுற இடத்துல போனீங்கன்னா அங்க வந்து யுதிஷ்டன் வந்து தப்பு பண்ணிட்டான். அவன் பாட்டு ஒரு தப்பா மேல மேல போயினே இருக்கிறான். கேட்டா என்ன சொல்றான், நான் வாக்கு கொடுத்துட்டேன். எப்படி நான் வாக்கு கொடுத்துட்டேன். இதுதான் கர்மா. இந்த இடத்துல ரொம்ப உஷாரா பார்க்கணும். யுதிஷ்டர் வந்து நான் ஒரு இடத்துல வாக்கு கொடுத்துட்டேன், அதனால அந்த வாக்குக்கு நான் செயல்பட்டு தான் ஆகணும் அப்படின்றது கர்மா. ஆனா இப்ப நான் ஒரு இடத்துல நான் ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னா அது அகர்மாவா விகரமானான்னு யோசனை கொடுத்தாச்சு, சரி பரவாயில்ல. ஆனா கொடுத்துடுறது பாவம் தான். நான் சொன்ன சொல்லு பாவம் தான் அது. ஆனாலும் அதை செயல்படுத்தும் போது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யோசனை பண்ணணும். நான் வாக்கு கொடுத்துட்டேன், இது இந்த பாவத்தை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா அது விகரமா. சோ இந்த செயலை வந்து இவன் செய்யறான். யார், யுதிஷ்ட மகாராஜா செய்யறான். அந்த இடத்துல தான் யுதிஷ்டருக்கு வந்து பெரிய ஒரு இழப்பே வருது. இது என்ன பண்றான்னா, அதுதான் பாருங்க, நல்லா பாருங்க. கர்மான்றது வந்து ஒத்துக்கிட்டான், நான் இதை செய்யணும்னு சொல்லி ஒத்துக்கிறான். ஆனா தவறான செயல் தெரிஞ்சும் அதை வந்து அவன் செய்யறான். தவறான செயலும் தெரிஞ்சு அவனுக்கே தெரியுது, விதுரருக்கே விளக்கம் கொடுக்கறான். கொடுத்துட்ட பிறகு அதை அவன் செய்யறான், அந்த செயலை செய்யறான். இது யாரு செய்வான்னா கர்மவாதிகள். ஏன் கர்மவாதிகள் அதை செய்யறாங்க பாத்தீங்கன்னா, அந்த செயல் கர்மவாதிகள் செய்யும் போது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் இந்த 3 குணத்தையும் சார்ந்து செய்வாங்க இருப்பாங்க. அதே சுத்த சத்துவத்துல செயல்படும் போது பாத்தீங்கன்னா செய்யவே மாட்டான். தேவையில்ல, வாக்கே கொடுக்க மாட்டான். அந்த கர்மவாதிகள் டக்குன்னு வாக்கு கொடுத்துருவாங்க, சொல்லிடுவாங்க, நான் வரேன்ப்பா அப்படின்டுவாங்க. எப்படியாவது நான் முடிச்சு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னுவாங்க. எப்படியாவது முடிச்சு கொடுக்குறேன், எப்படியாவது நான் செய்யறேன், ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்ட பிறகு அதுக்கு செய்யறதுக்காக என்ன பண்ண தவறே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது என்ன குணம், ரசோகுணம் போயிடும். அது எப்பவுமே அதுதான் கர்மவாதிகள் இந்த தன்மை இருக்கும். செய்யக்கூடாத செயல்னா தீர்மானமா சொல்லிடணும், என்னால முடியாது, இது செய்யக்கூடாது, சாஸ்திரம் சொல்லியிருக்கு, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டான்னா அவன் சுத்த சத்துவத்துல போறான் இல்லைங்களா. அதே கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வாக்கு கொடுத்துருவாங்க. இப்ப அப்படிதான் போய் யுதிஷ்ட மகாராஜா போய் மாட்டிக்கிட்டு அவன் சொல்றான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, ஒரு இடத்துல இது செய்யக்கூடாத செயல்தான், இருந்தாலும் பெரியப்பா சொல்லிட்டாரு, அதனால நான் வந்து விளையாடுறேன். யாரு என்ன சொல்றேன், நான் யாருடன் பகடை விளையாட வேண்டும் என்று நான் வினைவினார் விதுரர். பதிலாக துரியோதன் சார்பாக சகுனி பகடை விளையாடுவார் என்று கூறினார். அதை கேட்ட யுதிஷ்டர், நானாக சகுனியுடன் விளையாடப் போவதில்லை, ஆனால் சகுனி சவால் விட்டால் என்னால் மறுக்க இயலாதுன்றான் பாருங்க. வாக்கு கொடுத்துட்டான், கேட்ட அதுக்கு ஒரு விலங்கு கொடுக்குறான். அவன் என்ன கேட்ட, சத்திரியன், இது சத்திரிய தர்மம் சொல்றான். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான், டெமினிஷன் விளக்கம் கொடுக்குறான். இது யார் கொடுப்பான்னு பாத்தீங்கன்னா அகர்மவாதிகள் கொடுக்கிற செயல், இது கர்மவாதிகள் கொடுக்கிற செயல். இது அது தவறே இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து அவன் வெளியே வரணும், வராம திரும்ப திரும்ப அதிலேயே போய் மாட்டிக்கிறான். மாட்டது இல்லாம சபையில போய் அங்க போய் விளையாடுறான். விளையாடின பிறகு தன்னுடைய மனைவியை வச்சு விளையாடுறான், அதுக்கப்புறம் தம்பிமார்களை வச்சு விளையாடுறான், குடும்பத்தை விளையாடுறான், அதுக்கப்புறம் நாட்டை விளையாடுறான். எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அவன் சகுனி வந்து பிளான் பண்ணி செஞ்சு எல்லாம் இது பண்ணியாச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அப்போ யுதிஷ்டர் வந்து தர்மவான் தான், ஆனா கர்மவாதியா இங்க நடந்துகிட்டாரு. துரியோதனன் வந்து இவரு விளையாடுவாரு மாமா அப்படிங்கிறப்போ இவரு கிருஷ்ணரை சொல்லியிருக்கலாம்ல. அது அப்படித்தானே இருக்கணும், துரியோதனன் விளையாடினா தான் இவர் விளையாடணும் இல்லையா? ஆக்சுவலா வந்து அப்படிதான் இருக்கணும். ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து விதுரர் சொல்லிட்டார், கூப்பிடும் போதே சொல்லிட்டார். விதுரர் நான் படிக்கிறேன் பாருங்க, ரொம்ப அழகா வந்து அவர் சொல்றார். விதுரர் சொல்றார், அதுக்கு என்ன சொல்றான் பாருங்க. யுதிஷ்டரிடம் அவ்வாறு அழைப்பு விடுத்த விதுரரிடம் யுதிஷ்டர், திருதராஷ்டிரிடம் இருந்து இவ்வித அழைப்பு வந்ததற்கு நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன். ஏனெனில் இவ்விளையாட்டு எங்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் இடையே பிரச்சனை உருவாக்கும். விதுரரே,
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்னுடைய பெரியப்பாவின் கட்டளைக்கு நான் பணிய வேண்டுமா என்று வினவினார். அவர் கொஸ்டின் கேட்கிறான். அதுக்கு பதில் விதுரர் என்ன சொல்றார்? இதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். யுதிஷ்டர் பின் நான் யாருடன் பகடை விளையாட வேண்டும் என்று வினவினார். விதுரருக்கு பதிலாக துரியோதன் சார்பாக சகுனி விளையாட போகிறார், பகடை விளையாடுவார் என்று கூறினார். இதை கேட்ட யுதிஷ்டர், நானாக சகுனியுடன் விளையாடப் போவதில்லை, ஆனால் சகுனி சவால் விட்டால் என்னால் மறுக்க இயலாது. அங்கே சொல்லிட்டான், அந்த இடத்திலே சொல்லிட்டான் என்று இறுதியாக முடிவெடுத்தார். திருதராஷ்டிரரின் அழைப்பின் பேரில் அஸ்தினாபுரம் அடைந்த யுதிஷ்டர் அங்கு ஓய்வெடுத்து மறுநாள் பகடை விளையாட புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த மண்டபத்தில் எல்லாமே சேர்ந்து உட்காந்துட்டாங்க. மறுநாள் எல்லாம் இது நான் மகாபாரதத்துல இருந்து எடுத்து வச்சிருக்க விளக்கம் இது. அங்கு சகுனியும் யுதிஷ்டரும் நாம் எப்பொழுது விளையாட போகும் பகடை விளையாட்டுக்கு உரிய விதிமுறைகளை மன்னா நீர்மை, அதாவது அங்க உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அது எப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றாங்க. ஃபாலோ பண்ணணும், எப்படி எப்படி எந்தெந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும், அங்க வந்து ஒரு சட்டத்திட்டத்தை உருவாக்குறாங்க. இது சகுனி தான் வந்து அவனுக்கு சாதகமா உருவாக்குறான். ஒரு பொதுவான ரெண்டு பேருமே அதை ஒத்துக்கிறாங்க. இந்த இடத்துல யுதிஷ்டர் பண்றது பெரிய தப்பு, பெரிய தப்பு. அது ஒரு தர்மவாதி தான், நான் தர்மவாதி நான் இல்லைன்னு சொல்லல, ரெண்டு இடத்துல தப்பு பண்ணார். இந்த இடத்துல ரொம்ப இது வந்து பெரிய தப்பு இது. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்ல, ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சு, சரி ஓகே சூதாட்டம் தொடங்கிடுச்சு, எல்லாமே ஒண்ணு ஒண்ணா எழுந்துகிட்டு வர்றார். யாரு? யுதிஷ்டர் எழுந்துட்டே வர்றார். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறு நடக்க போகுதுன்னு முன்னாடியே உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்த பிறகும் நீ ஒத்துக்கிட்டீங்களா? இது வந்து யார் செய்வான்னு பாத்தீங்கன்னா கர்மவாதிகள் செய்யற செயல் அது. அதே அகர்மவாதிகள்னா கண்டிப்பா ஒத்துருக்கவே மாட்டாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா, துர்ச்சாதனை போய் கொண்டு வர சொல்றான் துரியோதனை, போய் அவளை போய் இழுத்துடுவான்றான். யார? திரௌபதிய. அப்ப திரௌபதியை போய் இழுத்து அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆளை அனுப்புறாங்க, ஒரு லேடி அனுப்புறாங்க. அந்த அம்மா போய் கேட்கும் போது உங்களை கூப்பிடுறாங்க சபையில அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, அது இவன் சொல்ற, நான் இப்ப என்னால வர முடியாது, நான் இன்னும் குளிக்கணும், எல்லாம் இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, நான் அதுக்கு அப்புறம் வரேன், இப்ப என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அமுச்சு விடுது, திருப்பி அமுச்சு விடுது. திரும்பவும் வந்து அந்த பொண்ணு வந்து சொன்ன பிறகு அவன் திருப்பியும் கட்டளையிடுறான். யாரு? துரியோதனன் சொல்றான், இல்ல வந்து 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 அவங்க புருஷனே வந்து என்னன்னு கேட்க சொல்லு வந்து அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அந்த பெண்ணுகிட்ட சொல்லி அனுப்புறான். அப்போ வந்து அவ திரௌபதி கேட்கிறான், திரௌபதி கிட்ட சொல்றா. அப்போ திரௌபதி என்ன சொல்றான்னா, என்ன வச்சு ஆடினாரா இல்ல முதல்ல வந்து என்ன வச்சு ஆடினாரா இல்ல அவரோட தம்பிகளை வச்சு விளையாடினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது எனக்கு தெரியாது, துரியோதனன் சொன்னாரு, உன்னை ராஜா இளவரசன் சொல்லியிருக்காரு, உங்களை கூப்பிட்டு சொன்னாரு அப்படின்னு சொன்ன. நீ இதை போய் முதல்ல கேளு அப்படின்னு சொல்லி என் சார்பா போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி அனுப்புறாங்க. இது அகர்ம பணி. ஒரு தெளிவா முடிவு எடுக்கிறாங்க, கேட்கிறாங்க. திரௌபதி கிளியரா கேட்கிறாங்க. கேட்ட உடனே திருப்பி அந்த அந்த அம்மா போகுது. அங்க போய் கேட்ட உடனே அப்போ அவன் என்ன சொல்றான்னா, துரியோதனன் என்ன சொல்றான்னா, அவளே வந்து திரௌபதியே சபைக்கு வந்து அவன் கணவர்கிட்ட கேட்க சொல்லு, நீ எதுக்கு இங்க வர, நீ கிளம்பு போய் சொல்லு போ அப்படின்னு. அப்போ அந்த அம்மா தாங்கி நின்ன உடனே இவர் என்ன பண்றாரு, உடனே துச்சாதனை கூப்பிட்டு, துரியோதனை நீ போடா, நீ கூட போடா, குச்சி இழுத்துனோடா போய் அவளை போய் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அங்க போனா அங்க ஒரு பிரச்சனை நடக்குது. திருப்பி இங்க சபைக்கு வராங்க. சபையில வந்தோடனே திருப்பி அவங்க கேட்கறாங்க, இவங்க எல்லாம் வந்து பெரியவங்க எல்லாம் இருந்தாங்களே, மூதாதையர் எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் அவங்களுடைய வர சொன்னாங்களா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதுக்கு வந்து ஊன்னு சொல்லிட்டாங்க. துச்சாதனும் ஊன்னு சொல்லிட்டான், அந்த பெண்ணும் ஊன்னு சொல்லிட்டாங்க. சரி வந்தாச்சு, சபையில பூச்சி இழுத்துன்னு வரான், தலைமுடி பூச்சி இழுத்துன்னு வந்துட்டான், இழுத்துன்னு வந்து இழுக்க வைக்கிறான். அப்ப அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. யாரு? பீஷ்மரோட பார்த்து கேட்கறாங்க. அப்போ பீஷ்மர் என்ன சொல்றாருன்னா, தர்மத்தின் விதைகள் மிகவும் சூட்சமமானது, ஆகையால் இந்த பகடை சூதாட்டத்தில் முடிவு என்ன என்பது என்னால் உறுதியாக முடிவு செய்ய இயலவில்லை. உனக்கு உரிமை உள்ளது ஒன்றை பணயம் வைப்பது என்பது உண்மை. ஆனால் மற்றொரு பக்கம் எல்லா சூழ்நிலையும் மனைவி கணவனின் உரிமைக்கு ஆளானவள் அவள். எல்லோரும் சகுனி ஏமாற்றுவதை அறிந்தும் ஆனால் யுதிஷ்டர் அதை பற்றி குறை கூறவில்லை, மாறாக என்னுடைய தோல்வி ஒப்புக்கொண்டார். இவ்வாறாக நீ கௌரவர்களின் வெல்லப்பட்டாய் இல்லையா என்பது என்னால் முடிவு செய்ய இயலாது அப்படின்னு யுதிஷ்டர் இவரு பீஷ்மர் அப்படியே ஒதுங்குறார்.
இப்போ அவரு கருமி ஆயிட்டார். எல்லாருமே இங்க கருமி ஆயிட்டாங்க. அப்போ ஒரு அகர்மவாதி சூழ்நிலைக்கு அங்க போய் சிக்கிக்கிறார். ஒரு அகர்மவாதி. அப்ப விகர்மவாதி யாருன்னு பாத்தீங்கன்னா துரியோதனன். துரியோதனன் சகுனி விகர்மவாதியா இருக்கிறாங்க. கர்மவாதி எப்பவுமே வந்து மாறிக்கிட்டே இருப்பான். இப்ப இந்த இடத்துல வந்து வேதத்தை படிச்சவன் எல்லாம் தெளிஞ்சவன் பீஷ்மர்ன்ற ஒரு ஸ்தானம் போலி மனிதராக வித்தியாசாராக செயல்பட்டார். யாரு இவரு பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் எல்லாருமே அப்படியே நிக்கிறாங்க, உட்கார்ந்து அசந்து போய் நிக்கிறாங்க. சரிங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, கடைசியில வந்து பகவான் வந்து அந்த அகர்மவாதிக்கு, ஆனா நமக்கு எல்லாமே கஷ்டம் தான் கொடுக்கும். அகர்ம பணி செய்யறவங்களுக்கு எப்பவுமே கஷ்டம் கொடுக்கதான் செய்யும். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து கலி. கலியில இருக்கும் போது பாத்தீங்கன்னா அகர்மா வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம வந்து கஷ்டங்கள் கொடுக்கும். அந்த கஷ்டத்தை நம்ம ஏத்துக்கணும். அந்த கஷ்டத்தை நாம ஏத்துக்கணும். ஆனா இந்த இடத்துல திரௌபதி வந்து அந்த கஷ்டத்தை ஏத்துக்கிட்டு பகவானுகிட்ட கூப்பிடுறாங்க. பகவானை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னா பகவான் ஓ கிருஷ்ணா, ஓ கோவிந்தா, ஓ கேசவா, ஓ கோபிஜானா வல்லபா அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பத்தி கூப்பிட்டோன்னா அவங்க பகவான் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான இது கொடுக்குறாரு. அந்த பிரச்சனையில இருந்து அங்க வீட்டு கொடுக்குறாரு. இல்லைங்களா? ஒரு அகர்மவாதி இப்படிதான் இருப்பாங்க. விகர்மவாதி சூழ்ச்சி பண்ணுவான். ஆனா கர்மவாதிகள் சீக்கிரமா அதுல வந்து மாட்டிப்பாங்க. சோ அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். எப்படி வரணும்? இல்லைங்களா? அப்ப நம்முடைய செயல் எப்படி இருக்கணும்னா அகர்மவாதியா இருக்கணும். கர்மவாதியா இருந்தோம்னா எல்லாமே தெரியும். எல்லாம் வேதம் படிச்சிருப்பாங்க, சாஸ்திரம் படிப்பாங்க, எல்லாமே வந்து கோவிலுக்கு போவாங்க, எல்லாமே செயல் போவாங்க. யாரு மாதிரி? யுதிஷ்டர் மாதிரி தான். ஏன்னா அந்த கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குள்ள இருக்கிறான் பாத்தீங்கன்னா முக்குணங்கள் உள்ள இருக்கான். முக்குணங்களுக்குள்ள இருக்கிறான். ஆனா அதே ஞானிகள் பாருங்க, தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் அவங்க. தன்னை அறிஞ்சவங்க, தான் யாருன்றதை அறிஞ்சவங்க. அவங்க அவ்வளவு சீக்கிரமா அங்கிருந்து ஸ்லிப் ஆக மாட்டாங்க. அப்ப விகர்மவாதிகள் வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். கீழன உயிரினங்களை மறுபிறப்பி எடுக்கும் ஆபத்து இருக்கு அவங்களுக்கு. ஆன்மீக இதெல்லாம் ஒற்றுக்கொள்ளவே பட மாட்டாது. அவங்களுடைய செயலே ஒற்றுக்கொள்ளவே பட மாட்டாது. எடுத்த பிறகு நோக்கத்தின் வந்து தோல்விதான் அவங்களுக்கு. இது விகர்மவாதிகள். செய்யக்கூடாத செயலை செய்வாங்க. கர்மவாதிகள் பாருங்கன்னா பக்தி உள்ளவர்கள் அவங்க. வேதங்களை பின்பற்றுவாங்க. ஆனா அவங்க போறது எங்கன்னா சொர்க்கம் தான் போவாங்க. இப்ப பீஷ்மர் எங்க போனாரு? வைகுந்தமா போனாரு? சொர்க்கம் தான் போனாரு. துரோணாச்சாரியர் எங்க போறாரு? சொர்க்கம் தான் போறாரு. இல்லைங்களா? பகவான் கூட அவர் முத்தி கொடுக்கல, சொர்க்கம் தான் கொடுக்குறாரு அவருக்கு. கர்ணனும் சொர்க்கம் தான் போறான். அதுக்கப்புறமா திருப்பி ஏதோ ஒரு பிறவி எடுப்பாங்க. எடுத்து திருப்பி அவங்க வந்து இது போடுவாங்க. அது அர்த்தத்துல பார்க்கலாம். சோ அவங்க எல்லாருமே சொர்க்கம் தான் போவாங்க. ஆனா பகவான் லோகத்துக்கு போக மாட்டாங்க. யாரு? கர்மவாதிகள். திரும்பவும் பிறப்பு உண்டு. ஆனா அதே ஞானிகள் பாருங்க, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவங்க. இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம் அப்படின்றத உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி செயல் பண்ணுவாங்க. குடும்பம் இருக்கும் அவங்களுக்கு. குடும்பம் இருக்கும். எல்லா விஷயம் இருக்கும். ஆனா பற்றற்ற தன்மையா செயல்படுவாங்க. வாழ்க்கையை சுருக்கிப்பாங்க. அவங்க லைஃப சுருக்கிக்கிட்டு அவங்க லைஃப வந்து ரொம்ப அழகா பீஸ்ஃபுல்லா செய்வாங்க. தன்னுடைய வேலையை தானே செஞ்சணும்னு எடுத்து பார்ப்பாங்க. பகவானுக்கு என் கையாலே நான் பிரசாதம் பண்ணணும்னு நினைப்பாங்க. பகவானுக்கு நான் தான் எல்லாமே செய்யணும்னு நினைப்பாங்க. அதுலயும் போட்டி வரும். அதே மாதிரி இன்னொரு பக்தர் இருப்பாங்க. நானும் பண்ணணும், நானும் பண்ணணும். அப்புறம் 2 பேரும் ஷேர் பண்ணி பண்ணலாம் அப்படின்னுவாங்க. யாரு? ஞானிகள், கர்ம யோகிகள். சோ அந்த மாதிரி அந்த பிறப்பு அறிஞ்சவங்க அவங்க. அப்போ பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அவங்க கண்டிப்பாக இந்த வாழ்நாள்லயே அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். ஆனா எளிமையா இருப்பாங்க. ரொம்ப சாதுவா இருப்பாங்க. சாதாரணமா இருப்பாங்க ஞானிகள். இல்லைங்களா? இன்னும் விளக்கம் பாருங்க. ஒருவர் விடுதலை பெற வேண்டும் பெற்ற ஆத்மாக்கள் பின்பற்ற வேண்டும். இல்லையேல் குழப்பம் தான் விடுவா. எப்படி பார்த்த பாருங்க. இவர்களை பாகுபடுத்தி அறிய வேண்டும். செயல் அத வந்து கர்மா. வேதத்தில் அங்கீகரிக்கப்பட்ட செயல் தான். செய்யக்கூடிய செயல் தான். நம்ம வந்து ஒரு கிரகஸ்தன் ஆயிட்டோம். ஒரு பிரம்மச்சாரியா இருந்து ஒரு கிரகஸ்தன் ஆயிட்டோம். அப்ப நம்ம குடும்பம் இருக்கு. குடும்பத்தை நம்முடைய கடமை இல்லையா? மனைவியை நல்லபடியா வச்சிருக்கணும், கணவன் நல்லபடியா வச்சுக்கணும், பிள்ளைகள் நல்லபடியா இப்ப வளர்க்கணும், அவங்க நல்ல ஞானத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய செயல் தான். ஆனா தடை செய்யப்பட்ட செயலை செய்யக்கூடாது. தடை செய்யப்பட்ட செயலை என்னைக்குமே செய்யக்கூடாது. இதுதான் உண்மையான, நம்ம 3ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? அதுதான் உண்மையான துறவு. அவன் தான் உண்மையான கர்ம யோகின்றார். தடை செய்யப்பட்ட நடவடிக்கை விகர்மா, வேதத்தின் எதிரான செயல். அது செய்யக்கூடிய செயல்னா அகர்மா. வேதத்தில் குறிப்பிடப்பட்ட அகர்ம பணி, அது ஆன்மீக செயலை நம்ம செய்யணும். இல்லைங்களா? இப்ப அது ஒரு விளக்கம் பார்க்கலாம் பாருங்க. கர்மா, விகர்மா, அகர்மா.
எப்படி செயல்படுகிறாரு பாருங்க. பலன்களை பற்றுதலோடு செய்வாங்க கர்மா. உண்மைதான், செஞ்சுதான் ஆகணும். இப்ப நமக்கு ஆபீஸ் போறோம், பணம் சம்பாதிக்கணும். பணத்தை எதுக்கு? நம்ம பிள்ளைகளை நல்வழியில கொடுக்கணும், சமுதாயத்துல மேன்மைப்படுத்தணும் அவங்கள. அதுக்காக நம்ம உழைக்கணும். செய்யக்கூடிய செயல் தான், பற்றோடு இருக்கணும் தான். நமக்கு எவ்வளவு தேவைன்றதுதான் நம்ம வேதம் சொல்லுது நமக்கு, இல்லைங்களா? அதே விகரமாவில பாருங்க, பலன்களை பற்றதோடு செய்வான். அவனும் பலன்களை பற்றதோடு செய்வான், விகர்மவாதி. ஆனா அகர்மவாதி அனைத்து செயலும் பகவான் கிருஷ்ணருக்காக செய்வான். அது எப்படி செய்ய முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். அதாவது கர்மான்றது நாம தான், விகர்மான்றது அதுவும் அவன் தான் செய்யறான். ஆனா அகர்மா வந்து அனைத்து செயலையும் பகவான் கிருஷ்ணருக்காக செய்யறான்னா, அப்ப நம்ம என்ன மாதிரி செயல் செய்யணும்? நம்ம கிரகஸ்தனா இருக்கும், நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியுமா யாராவது? நீங்க என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறீங்க பார்க்கலாம். பலன்கள் பற்றுதலோடு, விகரமா சரி கர்மாவும் சரி அதான் செய்ய போறான். ஆனா அகர்மா என்ன செய்யறான்? அனைத்து செயல்களையும் கிருஷ்ணருக்காக செய்யறான். அப்படின்னும் நம்ம எப்படி சமுதாயத்தில் இருக்க முடியும்? விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல முடியுமா பாருங்க. செயல் பகவான் கொடுத்த அந்த கடமையை வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். பகவானே எனக்கு கொடுத்த கடமை, இதனுடைய பலாபலன்கள் எல்லாம் உனக்கே சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ட்டு கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். சரி, அர்ஜுனன் சொன்னாரு. அர்ஜுனனை வந்து என்ன நினைச்சிட்டு நீ போர் செய்ய அப்படின்னு சொன்னாரு. போர் செய்ய வேண்டாம்னு சொல்லல. இது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அகர்ம பணி, அதாவது தன்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? ஒரு சத்திரியன், ரெண்டாவது ஒரு ஒரு இதா இருக்கிறார், ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்காரு. இப்ப சாதாரண குடும்பத்துல பிறந்துட்டோம், சாதாரண குடும்பத்துல பிறந்த நடுத்தர குடும்பத்துல பிறந்துட்டோம், ஒரு கீழ்மை அதோட ஏழ்மையான குடும்பத்துல பிறந்துட்டோம். அவங்க எப்படி பணி செய்ய முடியும்? அதுக்கு ஒரு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அவன் வந்து சத்திரியன், ஒரு ராஜா ஒரு அந்தஸ்துல உள்ளவன். இப்ப சாதாரண குடிமக்களா இருக்கிறாங்க, அவங்க எப்படி அகர்மா பணியில செய்ய முடியும்? அதுதான் கேட்கிறேன். அது அது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு புரிதல் இருக்கா? இப்ப நடுத்தர குடும்பத்தெல்லாம் எப்படி பகவத்கீதையை படிச்சுட்டு நம்ம வந்து வேலை வெட்டி இல்லாம எப்படி எல்லாத்தையும் பகவானுக்கே நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருந்தா நம்ம குடும்பம் எப்படி மேன்மை அடையும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல எல்லாருக்கும். அதை எப்படின்னு கேட்கிறேன். அந்த கொஞ்சம் நீங்க அதை யோசனை பண்ணி பார்த்து சொல்லுங்க. நீங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? சரி, செய்யணும். சகாம கர்மங்கிறது பலன், செயல் செய்யணும், அதனுடைய பலன்ல ஒரு பகுதி பகவானுக்கு தொண்டுக்காக. சகாம கர்மம் அந்த விளக்கம் தான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரிபோல் மாதா. இப்ப மாதாஜி சொன்ன மாதிரிதான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண நாம வந்து ஒரு நடுத்தர குடும்பம், நமக்கு 2 குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைகளை காலேஜ் சேர்க்கணும், படிக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கு நமக்கு பணம் தேவைதான், இல்லைன்னு சொல்லல இல்லைங்களா? அது பற்றுதல் தான். ஆனா விகர்மா மாதிரி பற்றுதல் இருக்கக்கூடாது. விகர்மா மாதிரினா அவன் வந்து என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, ரசோகுணத்துல இருப்பான், பேராசை, பணம் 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 பணம்னு ஓடிக்கிட்டே இருப்பான். அந்த செயல் தான் செய்யக்கூடாது. கர்மான்றவன் எப்படின்னா ஒரு பிராமண குவாலிட்டியில செய்யணும், அதிகமா ஆசைப்படக்கூடாது. நமக்கு எவ்வளவு தேவையோ அது மாத்திரம் தான் இயற்கையும் எடுக்கணும். அது ஏத்த மாதிரி தான் நம்ம சம்பாதிக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி குடும்பத்தை சிக்கனமா கொண்டு போகணும். சிக்கனம்னா எப்படின்னா அதுக்கு சாப்பிடாம கொள்ளாமலாம் இருக்கக்கூடாது. சாப்பிடணும், உழைக்கணும், நல்லா உழைக்கணும். நல்லா உழைக்கணும் 8 மணி நேரம் 10 மணி நேரம் உழைச்சா போதும். அதுக்கு மேல உழைக்கணும் அவசியமே கிடையாது. அந்த மாதிரி உழைக்கணும்னா அது வந்து அனிமல் தான். அந்த மாதிரி உழைக்கணும். அது மாதிரி நம்ம தேவையே இல்லை. அதாவது பற்றற்ற தன்மையா நாம செயல்படணும். பணம் தேவைதான், பற்றுதான் அது. ஆனா அதுல இருந்து எப்படி நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுக்க மட்டும்தான் நம்ம செய்யணும். அதே விகர்ம பணியில போகும்போது பாத்தீங்கன்னா, அப்போ பகவானுக்கு நாம ஆஃபர் செய்ய மாட்டோம், நேரம் இருக்காது, அந்த எண்ணம் நமக்கு வராது, அந்த எண்ணம் நமக்கு வராது. அதே வந்து பாத்தீங்கன்னா பற்றற்ற தன்மையா நீங்க வந்து செயல்படும் போது, பற்று வேணும், பணம் வேணும்னும் போது பற்றுதான் அது. ஆனா அந்த இதுல வந்து எப்படி இருக்கும், லிமிட், நம்ம எவ்வளவு தேவையோ அது மாத்திரம் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்றது நம்ம வேதத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி செயல்படும் போது தான் நாம வந்து என்ன பண்ணுவோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோம். இந்த செயலெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். பகவானே எனக்கு இந்த மாசம் எனக்கு 15,000 ரூபாய் சம்பளம் வந்திருக்கு பகவானே, இதை வச்சு நான் குடும்பத்தை ஹாப்பியா கொண்டு போகிறேன் உன்னுடைய கருணையால் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் அந்த செயலை பண்ணான்னா அது அகர்ம பணி. அது அகர்ம பணி. கர்மால இருந்து கன்வெர்ட் ஆகுறாரு, அவருடைய செயலால கன்வெர்ட் ஆகுறாரு, இல்லைங்களா? அதுதான் நம்ம செயல். அதே வந்து விகர்மல செய்யறதுக்கு அவன்
ரசோ குணத்திலும் தமோ குணத்திலையும் போயிட்டு இருப்பான். பேராசை பிடிச்சிட்டு நிறைய கொள்ளடிக்கணும், அந்த மாதிரி சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும், எப்படியாவது தவறான வழிமுறையில போய் சம்பாதிக்கணும் ஆசைப்படுவார். ஆனா கர்மவாதிகள் தவறான வழியில போக மாட்டாங்க, கண்ட்ரோல்ல இருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை மாத்த சம்பாதிப்பாங்க இல்லைங்களா? அணுகுமுறை பாருங்க, அவங்க சாஸ்திரப்படிதான் அணுகுவாங்க. யாரு? கர்மவாதிகள். சாஸ்திர சம்பிரதாயத்தை படிச்சவங்க, அதனால அது பிரகாரம் அது செயல்படுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இவங்க பாருங்க, விகர்மால இருக்கும், சாஸ்திரத்துக்கு விரோதமா செயல்படுவாங்க. அதே அகர்மவாதிகள் சுத்த சத்துவத்துல செயல்படுறவங்க புலநிகழ்ச்சி, அதாவது நம்ம இந்த கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, இந்த ஆசை எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அந்த வாயும் சரி, அந்த மூக்கும் கண்ணையும் காதையும் கையும் காலையும் எல்லா உடல்கள் எல்லா உறுப்பையுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க. பகவானுக்காக தொண்டு செய்ய யூஸ் பண்ணுவாங்க. அந்த புலனகுறிச்சியே பகவானுக்கு சேவை பண்ணுவாங்க. கையை வச்சு என்ன பண்ணுவாங்க? பகவான் விக்கிரத்தை கிளீன் பண்றது, துடைக்கிறது, மாலை கட்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண, அலங்காரம் பண்றது, பிரசாதம் பண்றது, இந்த கையை அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. தவறான வழியில யூஸ் பண்ண மாட்டாங்க. காலம் அப்படி, உடலும் அப்படிதான். எல்லா விஷயமான பகவானுக்கு சேவையாக செயல்படுவாங்க. அது அகர்மவாதிகள் இல்லைங்களா? பௌதீக பலன்கள் பாருங்க, புண்ணிய பலன்களுக்கு தான் இருப்பாங்க அவங்க. புண்ணிய பலன்கள் அதாவது பாத்தீங்கன்னா, அப்பாக்கு இன்னைக்கு தவசம், ஒரு 5 பேர் 10 பேர் கொண்டாந்து வீட்டுல கொண்டாந்து சாப்பாடு போடணும், சாப்பாடு கொடுக்கணும் அவங்களுக்கு, அந்த செயலாம் செய்வாங்க. அந்த புண்ணிய செயல் என்னன்னா அதுதான் போய் ஓடிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இப்போ இந்த கோயில கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. அந்த கும்பாபிஷேகத்துல போய் நம்மளால முடிஞ்சது ஏதாவது பண்ணா, நமக்கு ஏதாவது நம்ம இப்போ ஒரு 10,000 கொடுப்போம் அந்த கோவிலுக்கு, ஒரு 5,000 கொடுப்போம், கும்பாபிஷேகம் பண்றாங்க இல்லையா? நம்மளுடைய அதாவது ஏதாவது புண்ணியம் வந்தா புண்ணியம் இல்லையா, புண்ணிய பலன் கிடைக்கும், அந்த எண்ணத்திலேயே செய்வாங்க. அது செஞ்சது இல்லாம எல்லாருக்கும் தெரியப்படுத்துற மாதிரி செய்வாங்க. முக்கியமா தெரியப்படுத்துற மாதிரி சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் தியானம் கொடுக்குறான், தானம் கொடுக்குறாங்களோ, ஒருத்தர் கோவில் நன்கொடை கொடுக்குறாங்களோ, அது விளம்பரப்படுத்தவே கூடாது. விளம்பரப்படுத்தாவே அது ரசோகுணம். எந்த யாரா இருந்தாலுமே சரி, அது ரசோகுணம். ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், தான் என்று அகந்தை வந்துடும். இந்த கையில கொடுக்கறது இந்த கையில தெரியக்கூடாது, அந்த மாதிரி தானம் கொடுக்கணும். ஒருத்தர் தானம் கொடுத்தது இப்ப வெளியே சொல்ல வராங்கன்னாவே அது ரசோகுணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். சோ அது மாதிரி புண்ணிய அவன் அப்ப யாருன்னா அவன் கர்மவாதி. அவன் திடீர்னு பாத்தீங்கன்னா ரசோல போயிடுவான், திடீர்னு பார்த்தா சுத்த இதுக்கு போயிடுவான். எங்க போயிடுவான்? அகர்மா போயிடுவான், இது விகர்மால போயிடுவான், தம குணத்துக்கு ஓடிடுவார். அப்ப அந்த புண்ணிய பலனுக்கு எதிர்பார்த்து செய்வார் அவர் கர்மவாதி. அதே விகர்மவாதி பாருங்க, பாவ பலன்களை எதிர்பார்த்து இருப்பான். பெரும் துன்பம் தான் அடையும் அவனுக்கு. அவன் ஏன்னா ரசோ குணத்துக்கு போறான். இவனா பரவாயில்ல. கர்மவாதிகள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஒரு நன்கொடை கொடுக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். என்ன தன்மைன்னா பகவானை மையப்படுத்த மாட்டான், புண்ணியம் கிடைக்கும்னு போவான், புண்ணிய பலன் கிடைக்கும்னு போவான் நினைப்பான், அந்த நினைச்சு செய்வான். நம்ம 3ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா, ஒரு ராஜா நிற்காமா கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டா இருப்பாரு, அந்த மாதிரி மாட்டி முடிப்பான் கர்மவாதிகள். அதே அகர்மவாதிகள் நித்தியமான தெய்வீக இன்பத்தை அடைவாங்க. அவங்க பகவானுக்கு நித்திய சேவகனாக இருப்பாங்க. 10,000 ரூபாய் வருதா, நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 கிடைச்சிருக்குப்பா, சரி அது பகவானுக்கு கொடுப்போம், பகவானுக்கு தொண்டு செய்வோம், இல்லாதவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற அந்த எண்ணம், இது என்னுடைய தர்மம்னு நினைச்சு கொடுப்பான். இது பகவான் எனக்கு கொடுத்த இது அனுகிரகம், இதை நான் மற்றவங்க கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பான். அதுதான் பகவான் அர்ஜுனன் தனஞ்சயனின்னு சொல்லுவார். அதுக்கு விளக்கெல்லாம் பின்னாடி படிக்கலாம். ஒருவர் அதிகாரியை பின்பற்றின பக்குவ நிலை, பக்குவம் உறுதி இல்லைங்களா? ஒரு ஒரு ராணுவ அதிகாரி ராணுவ அதிகாரி சொல்றத ஒரு கீழே உள்ள சிப்பாய் கேட்டுதான் ஆகணும் இல்லைங்களா? அது கேட்காம கொள்ளாம இருந்தா அது அதர்மம், அது கேட்டுதான் ஆகணும். அதே மாதிரி நம்மளுடைய சாது சங்கத்துல இருக்கும்போது சாது சொல்றத அவர் சொல்படி நமக்கு செயல்படணும். இப்ப நாம எல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம். ஆனா செயல்படுறோமா? அதுதான் கரெக்டா இருக்கும். செயல்பட்டதான் நம்ம பூர்ணம் அடைய முடியும். செயல்படலைன்னா சந்தர்ப்பவாதியா இருக்கும், அகர்மவாதியா தான் இருக்கும். சரிங்களா? பகவத்கீதை படிக்கிறது கேட்கறது எல்லாமே கரெக்ட் தான். அதுவும் ஒரு தெய்வீகமான செயல் தான், அது புண்ணியமான செயல் தான். ஆனா அது நம்ம செயல்ல கொண்டு வரணும், நம்முடைய வாழ்வில கொண்டு வரணும் இல்லைங்களா? அப்போ மூன்றையும் அதாவது பாகுபடுத்தி அறிவதால் விடுதலை அடையலாம். எது அகர்மா, விகரமா, கர்மா. இப்ப நம்ம ரொம்ப டீட்டெயிலா அது படிச்சோம். இப்ப சரி, இப்ப உங்களுக்கு கொஸ்டின் கேட்கிறோம், அகர்மானா என்ன, விகரமானா என்ன, கர்மானா என்ன? இப்போ அந்த புதுசா வந்திருக்கவங்க, லெவல் 2 வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியுமா? இப்போ உங்களுக்கு புரிதல் எப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.
எல்லாரும் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன அளவு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பார்க்கலாம். மாதாஜி பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது கர்மானா வந்து புண்ணிய செயல் பிரபுஜி. புண்ணிய செயல்கள். புண்ணிய செயல் செய்வது. விகர்மா வந்து தடை செய்யப்பட்ட செயல் செய்வது. அதே வந்து அகர்மான தெய்வீக செயல். தெய்வீகமான செயல். சரி, இப்போ வந்து நீங்க சொன்னீங்களே கர்மா சொன்னீங்களே, புண்ணிய செயல்கள் சொல்றீங்களே, இப்ப நம்ம சொன்னோம், விளக்கம் சொன்னோம். அது எப்படி நீங்க என்ன மாதிரி எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க? ஆனா புண்ணிய செயல் ஆனா எதிர்பார்ப்போட செய்யறது கர்மானா. கர்மம். அப்போ நாம கர்மா செய்யறதோட நம்ம அகர்மா செய்யறதுதான் சிறந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா பிரபு? ஆமா ஆமா பிரபு. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். இந்த புரியல இருந்தா போதும். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அதுதான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா, ஒரு தாய்க்கு தந்தைக்கும் நாம வந்து ஒரு திதி கொடுக்குறோம், ஒரு இந்த காரியம் பண்ண ஒரு நல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தவசம் கொடுக்குறோம்னா அது புண்ணியமான செயல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இது என்னுடைய கடமை, இது என்னுடைய தர்மம் அப்படின்னு நினைக்கிறோம். கடமைன்னா நான் அந்த பிள்ளைக்கு நான் வந்து அந்த எங்க அப்பாவுக்கு அப்பா அம்மாவுக்கு நான் புள்ள, அது என் கடமை அப்படின்னு சொல்றது அது வேற. ஆனா அது என்னுடைய தர்மம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதுதான் தன்னுடைய வாழ்வியல். அது வாழ்வியல். அது வந்து பகவான் எனக்கு கொடுத்த அந்த சிறப்பான ஒரு புண்ணிய காரியத்தை இது நான் பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சு செய்வோம். அது அந்த பலன் எனக்கு வேண்டாம், தாய் தந்தரைக்கு தான் போகணும்னு நினைப்பான், அப்படி பகவானுக்கு தான் போகணும்னு நினைப்பான். அது அகர்ம பணி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி வேற ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் பேச மாட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. நமஸ்தே ஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா ஜி? கரண்ட் இல்ல, நெட்ல இல்ல, அதெல்லாம் மொபைல்ல தான் வச்சிருக்காங்க. கர்மா சொல்லத்து பலனுடைய பட்டுதல் எதிர்பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நமக்காக நம்ம செஞ்சுக்கிறது. சாஸ்திரம் சொல்லத்தையும் ஃபாலோ பண்ணினே போவோம், கோயிலுக்கும் போவோம், அங்க செல்ஃபிஷாவும் இருப்போம். அத விகர்மா சொல்லத்து பலனோடு இருப்போம். சாஸ்திரமாவது என்னது, போவோம், கோயிலுக்கு போக சொன்னாங்க, போனோம், அவ்வளவுதான், வந்தோம், நமக்கு என்ன வேணுமோ நம்ம செஞ்சுக்கலாம். அது நியாயமா தர்மமா எதுவும் யோசிக்கிறது இல்லை. அது விகர்மா. அகர்மா சொல்லத்து நான் எல்லாத்தையும் செய்யறது என்னுடைய கடவுள் கொடுத்த ஒரு டியூட்டி. பலன் நல்லதோ கெட்டதோ வருதோ வரலையோ அது கிருஷ்ணா பார்த்துப்பாரு, வந்தா ஓகே, வராம இருந்தாலும் ஓகே, அப்படி இருக்கிறது அகர்மா ஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல், ஹரிபோல். நல்ல அழகா சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த புரிதல் தான் வேணும் நமக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த பதம் என்ன சொல்லுது பாப்பாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இத படிக்கிறீங்களா? யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல படிங்க மாதாஜி. கர்மண்ய கர்மயே பஸ்யேத கர்மணீச்ச கர்மயக சபுத்தி மான் மனுஷேஷு சயுக்த கிருத்ன கர்மக்ருத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கர்மக்ருத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, இப்ப நம்ம சொன்னது மாதிரிதான் கர்மான்றது அது என்ன குணம்? கர்மான்றது இப்ப மாதாஜி பிரபுஜி எல்லாம் விளக்கம் கொடுத்தாங்க. இப்ப நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். கர்மான்றது என்ன குணம், என்ன குணத்துல வரும்? சத்துவ குணம் இருக்கு, ரசோ குணம் இருக்கு, தமோ குணம் இருக்கு. கர்மான்றது எந்த குணத்துல வரும்? ரஜகுணம். ரஜகுணம். கர்மா கர்மா சொல்லுங்க. ரஜகுணம். ரஜகுணம். ரஜகுணம் இல்ல மாதாஜி, இல்ல இல்ல, ரசோகுணம் வராது. கர்மான்றது சத்துவ குணம். சொல்லுங்க பிரபு. சத்துவ குணம் தான் நினைச்சேன் பிரபுஜி. சத்துவ குணம். ஏன்னா அது பிராமண குவாலிட்டி. சத்துவ குணம்ன்றது பிராமண குவாலிட்டி. கர்மா செய்யறவன் அப்படிதான் செய்வான். சாஸ்திரங்களை படிப்பான் எல்லாம் செய்வான். அது வந்து கர்மான்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சத்துவ குணம் தான். சுத்த சத்துவன்றது அகர்மா, சுத்த சத்துவம். அது முக்குணங்களை சார்ந்து வராது. ஆனா இதுல என்ன ஒரு விசேஷம் பாத்தீங்கன்னா, அகரமாவும் கர்மாவையும் அகர்மாவையும் மனிதன் அறிவுடையாகிறான் அப்படின்றார்.
கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவன் மனிதர்கள் அறிவுடையாகிறான்றார். எல்லாவித செயலிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலை பெற்றவன் ஆவான்ற. இந்த இடத்துல ஒரு சிக்கல் மாதிரி ஒரு விஷயம் தெரியும் பாருங்க உங்களுக்கு எல்லாருக்கும். இது ஒரு விளக்கம் பார்ப்போமா? விளக்கம் பார்ப்போம். அதாவது செயல்ல வந்து செய்யக்கூடிய செயல் பக்தி தோன்றோட செய்வான். யாரு? அகர்மவாதிகள், சுத்த சத்துவத்துல போடுற. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போன்னு வச்சுங்களேன், இப்ப ஃபோர்டு கம்பெனி ஓனர், இப்ப பாக்குறீங்களா, ஃபோர்டு கம்பெனி ஓனர், அவர் கார் கம்பெனி ஓனர். சில பிரபுபாதா அவருடைய டைரக்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஷியன் அவர். சில பிரபுபாதாவுடைய டைரக்ட் சிஷியன் அவர், தீட்சா பெற்றவர், கார் கம்பெனி ஓனர் ஃபோர்டு. அதாவது அவர் அமெரிக்கன்ஸ், அவர் அமெரிக்கன்ல இருக்கார். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்யற செயல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் தான். அவர் ரசோகுணம் தான் இருப்பார். அவர் பிசினஸ் மேனாவே ரசோகுணம் தான் இருப்பாங்க. ஆனாலும் பக்தி மார்க்கத்தில் இருப்பார். அவர் சில பிரபுபாதாவை பார்த்த பிறகு அவர் சம்பாதிக்கிற பணத்துல இத்தனை பெர்சன்டேஜ் சொல்லிட்டு கோவிலுக்கு கொடுப்பார், இஸ்கானுக்கு கொடுப்பார், கோவிலுக்கு ஆன்மீகத்தை கொடுப்பார். அவர் செயல்பாடு அது என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மால தான் இருக்காரு. அவரு கர்மான்னும் போது சத்துவத்துல இருப்பாங்க, ரசோல இருப்பாங்க, தமோலையும் போவாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு? அகர்மாவில போய் கன்வெர்ட் ஆகுறாரு. அகர்மாவில கன்வெர்ட் ஆக முயற்சி பண்றாரு, இருக்கார். அப்படியே மாறி மாறி இருப்பார். ஆனா செய்யவே மாட்டானுங்க, செய்யாமே இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, செய்யவே மாட்டாங்க, அந்த அந்த சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா வேஷதாரியா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ அந்த கோவில்ல இப்ப காசியில போய் நம்ம லாஸ்ட் டைம் நடந்து பாத்தீங்களா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் வந்து கும்பமேளா நடந்தது. அங்க ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி கோலத்துல, அதாவது தவசி கோலத்துல வந்துடுறாங்க. ஏகப்பட்ட பேர் தப்பான ஆளுங்க நிறைய பேர் அந்த மாதிரி வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்காக, நீ ஆத்துல இறங்குனா உனக்கு நான் ஒரு 4 மந்திரம் சொல்றேன்னு சொல்லிட்டு உனக்கு பண்ண புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. பணத்துக்காக ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி செயல்பாடு இருக்கிறாங்க. கர்மவாதிகளா இருப்பாங்க. கர்மவாதியா இருந்துட்டு ஆனா செய்யற செயல் பாத்தீங்கன்னா விகர்ம பணியை செஞ்சுட்டு இருப்பாங்க. எதுக்காக? பண ஆசைக்காக. வேஷதாரியா இருப்பாங்க, மித்தியாசாராவே இருப்பாங்க. ஆனா தொழிலதிபர் இருக்காங்க. அது மாதிரி எதுக்கு சொல்ல வரணும், இப்ப டாடா இருக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் டாடா, ஏன்னா அந்த டாடா நிறுவனம் 150 வருஷமா நம்ம அகண்ட பாரத தேசத்துல ரொம்ப வருஷமா அந்த பிசினஸ் நடந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் 10 தலைமுறை போகும் பொழுது, 2-3 தலைமுறை மாறி கூட அந்த டாடா நிறுவனம் இன்னைக்கும் வேர்ல்டு ஃபுல்லா நம்ம நம்பர் 1ல போயிட்டு இருக்காரு, வெளியே இருக்கு. ஆனாலும் பாருங்க, அந்த வர லாபத்துல சரிபாதி அவர் என்ன பண்றாரு, ரத்தன் டாடா என்ன பண்றாரு, இது வந்து சமுதாயத்துக்கு கொடுக்குறாரு. நிறைய பணி கொடுத்துருக்காரு சமுதாயத்துக்கு, ஏகப்பட்ட பணிகள். இப்ப நம்ம ஹரித்துவார்ல வந்து சிவன் கோயில் வந்து ஃபுல்லா அடிச்சும் போயிடுச்சு. எவ்வளவு பேர் இறந்தாங்க ஒரு நாளைக்கு, கொஞ்சம் நாள் முன்னாடி. அப்ப அந்த கோவிலை திருப்பி புனரமை பண்றதுக்கு நிறைய கோடிக்கணக்கில் கொடுத்தாரு அவர். நிறைய எல்லா சமுதாயத்துக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, கர்மவாதியா இருந்தாலும் அகர்மாவில போறாங்க அவங்க. ஆனா அகர்மான்ற பேர்ல இருந்துகிட்டு கர்மவாதியாவும் செயல்படுறவங்க இருக்கிறாங்க, பணத்துக்காக பண்றவங்க. இது எப்பவுமே இந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த நிலையை நாமோ அதை கண்டுபிடிச்சு கரெக்டா நம்ம செயல்படணும். இல்ல நாம இல்லைன்னு வச்சுக்க, நாம அதை மாட்டிக்கணும். இப்ப நிறைய பேர் அப்படிதான் போய் மாட்டின்னு இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, இது அந்த ஒரு அதாவது அகர்மாவில இருந்து கர்மாவை காண்றவன், அகர்மாவில இருந்து கர்மாவை பாக்குறவன், கர்மாவில இருந்து அகர்மா பாக்குறவன் பாருங்க எப்படி வரான் பாருங்க. ஆபீஸ் போவார், நல்ல வேலை பார்ப்பார், நல்ல உத்தியோகம் பார்ப்பார், கரெக்டா சம்பளம் வாங்கி வீட்டுக்கு கொடுப்பார், எல்லா வேலையும் செய்வார். அவர் ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே குளிச்சுட்டு பண்ணான்னு எங்கேயாவது பக்கத்துல ஒரு கோவில், இஸ்கான் கோவிலையோ ஒரு பெருமாள் கோவிலையோ ஒரு கிருஷ்ணன் கோவிலையோ ஏதோ ஒரு கோயில போய் அவர் முடிஞ்ச வரைக்கும் அவர் ஏதாவது ஒரு தொண்டு பண்ணணும்ன்ற மனப்பான்மையோட போவார், செயல்படுத்துவார். சரி நம்ம ஆபீஸ்ல இன்னைக்கு போயிட்டு வந்து நம்ம டயர்டா இருக்கும், படுத்துட்டோம், வாரத்துல ஒரு நாளாவது போய் கோவில்ல போய் ஏதாவது ஒரு சேவை பண்ணணும், அந்த தன்மை இருக்கும். கர்மாவிலேயும் அகர்மாவை காண்பவன் அவன். அந்த ஒரு நாள் நமக்கு டைம் கிடைச்சா கிடைக்குது இல்லையா, அந்த டைம்ல ஏதாவது பக்தி சேவையில ஏதாவது பண்ணுவோமே, 4 பேருக்கு ஒரு புக்கை வந்து வாங்கி கொடுத்து நம்ம ஒரு சேவை பண்ணோமே, அந்த மனப்பான்மை இருக்கும். அதுதான் கர்மாவில் அகர்மாவை பகரம். பணம் சம்பாதிக்கிறான், சமுதாயத்துக்கு மேன்மை அடையணும், குடும்பத்தையும் மேன்மைப்படுத்தணும் கர்மவாதிகள். அதே வந்து
பகவானுக்கு தொண்டு செய்யணும்ன்ற மனப்பான்மையில் போறான் பாத்தீங்கன்னா, அவன் தான் அகர்மம். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா இறக்கும் தருவாயிலே பகவான் நாமத்தை சொல்லி அடுத்த பிறவியே இல்லைன்னு நினைப்பான், போவான், செயல்படும். அவன் பிரம்ம ஜோதியில கலக்கிறான் இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்பாடு இருக்கிறவன் தான் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகியா செயல்படுவான் 50 வயசுக்கு அப்புறமா. சின்ன பிராயத்துல இருந்தே அந்த மாதிரி செய்ய நம்ம பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் மகள்களையும் பேர பேத்திகளையும் நம்ம அந்த கண்ணோட்டத்துல கொண்டு போகணும், வளர்க்கணும். அவங்களை எல்லாரையுமே அந்த கண்ணோட்டத்துல வளர்க்கணும் இல்லைங்களா? அப்ப செயலின்மை செய்யப்படும், அதாவது திவ்யமான தளத்தில் செயல்படும் அறிகுறிகள். அது முடிஞ்ச வரைக்கும் வாரத்துல ஒரு நாள் சண்டேல நம்ம எல்லாருக்கும் லீவு கிடைக்கும், காலையில போயிட்டு பகவானை தரிசிச்சுட்டு அங்க தொண்டு செய்யலாம். சந்தனம் அரைக்கிறது, பகவானுக்கு திருமஞ்சம் செய்யறது, ரெண்டாவது அவருக்கு மலர்ல ஏதாவது நம்ம வீட்லயே உட்காந்து அழகா நல்ல ஒரு அருகம்புல்லையோ ஏதோ ஒரு மாலை நம்ம கையால செஞ்சு எடுத்து பகவானுக்கு சாத்துறது, இதெல்லாம் வந்து அகர்ம பணி. இதெல்லாம் செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப வேற என்ன இதுல 19 என்ன சொல்ல வர பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभुजी, हरे कृष्णा। यस्य सर्वे समारंभा काम संकल्प वर्जिताः ज्ञानाग्नि तप्त कर्माणां तमाहु पंडितं पुदाः। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதா. யாருடைய முயற்சி அனைத்தும் புலன்கிளர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். யாருடைய முயற்சி பாருங்க, அனைத்தும் புலன்கிளர்ச்சி. அதாவது இந்த புலனுகர்ச்சின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா புலனுகர்ச்சி புலன் கிளர்ச்சி. இப்ப இந்த நம்ம வந்து இந்த கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது, இதெல்லாமே புலன் தான். இந்த புலனை வந்து எப்படி இருக்கணும் பாருங்க. புலன் கிளர்ச்சி வேற, புலன் இயற்சி வேற இல்லைங்களா? இப்ப நம்ம கவர்ச்சி, இதை பார்த்த உடனே இந்த கண்ணால பாக்குறோம், ஆஹா ரொம்ப அழகா இருக்குப்பா, வாயால சாப்பிடுறோம், இந்த பிரசாதம் இந்த பலகாரம் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அந்த மாதிரி ருசி பார்த்து நாம சாப்பிடுறது, டேஸ்ட் பண்ணி சாப்பிடுறது, அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பான் இல்லைங்களா? இதெல்லாமே வந்து புலன் கிளர்ச்சியும் அதை வந்து அந்த இதை நம்ம தவிர்த்தணும் இல்லைங்களா? அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறது. இப்ப கண்ணால பாக்குறது பகவானுடைய விக்கிரகம், காதால கேட்கறது பகவானுடைய ஹரிநாமம், வாயால பேசுறது பகவானுடைய ஹரிநாமம், வாயால சாப்பிடுறது பகவானுடைய மகா பிரசாதம், மூக்கால நுகுறது பகவானுடைய மலரை, கோவில கொடுக்குற பூ உடனே மோந்து பார்த்தோம், முகர்ந்து பாங்க. சில பேர் தலையில வச்சுப்பாங்க, சில பேர் பாக்கெட்ல வச்சுப்பாங்க, சில பேர் கல்லாப்பேட்டில போட்டு வைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பௌதீகம். பகவானுடைய பிரசாதம் கையில கிடைச்ச உடனே அப்படியே முகர்ந்து பார்த்து அதுக்கப்புறமா காதுக்குள்ள மாம்பழங்க வச்சுக்கலாம், பொம்னாட்டிங்க தலையில வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப அவருடைய விளக்கம் பாருங்க. பக்குவமான ஞானத்தின் பலன்கள் நித்தியமான சேவை. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோவில்ல போய் பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதம் கொடுக்குற யாராவது ஒருத்தர் பெரிய செல்வந்தர் பிரசாதம் பண்ணி வந்து கோயில கொடுக்குறாரு, தானம் கொடுக்குறாரு, அப்போ அந்த பிரசாதத்தை வாங்கி நாம மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். அவங்க சாப்பிட்ற தண்ணி கொடுக்கலாம், தண்ணி எடுத்து கொடுக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே சர்வீஸ் பண்றது, இந்த மாதிரி சர்வீஸ்லாம் நம்ம பண்ணணும். இதுதான் பகவானுக்கு கொடுக்குற நித்தியமான சேவைகள் இல்லைங்களா? ஒரு ராமபிரானுக்கு போய் பாருங்க, எங்க லங்கைக்கு போறார், லங்கைக்கு போய் வானரம் எல்லாம் போய் போதுங்க, ஒரு அணில், சின்ன அணில், அந்த அணிலுக்கு என்ன செய்யணுமோ அது செய்யுது, ஒரு சின்ன ஜீவராசி இல்லைங்களா? ஒரு கல்லை எடுத்து போட முடியாது, கடலை கடக்கிறதுக்கு கல் எடுத்து போடுதுங்க, அது முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒண்ணு செய்யுது. அந்த மாதிரி நம்மளுடைய சேவை இருக்கணும், அந்த மனப்பான்மை நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? கோவில போனா நமக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தொண்டு செய்யுங்க. கோவில போனா நிறைய பேர் வருவாங்க, 4 பேர் வருவாங்க, தெரியாம கீழே குப்பை போட்டிருப்பாங்க, கீழே எச்ச பண்ணிருப்பாங்க, அசுத்தம் பண்ணிருப்பாங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தொடச்சி எடுத்துடலாம், குப்பையை எடுத்து அள்ளி குப்பையில போட்டு அந்த பாக்ஸ்ல போடலாம். சோ இந்த மாதிரி செயல்பாடு செயல்றதே அதுவே ஒரு பெரிய அகர்ம பணிதான் இல்லைங்களா? அதே மாதிரி புலன்கிளர்ச்சியை பற்றுதல் இல்லாமல் செயல்படணும். இப்ப கண்ணால பாக்குறது பகவானுடைய விக்கிரகம், கண்ணால படிக்கிறது பகவானுடைய அந்த ஸ்லோகத்தை படிக்கிறது, கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யணும். விளைவுகள் அதாவது பாத்தீங்கன்னா பௌதீக விளைவுகள்லாம் உடனே நமக்கு வந்து பஸ்மம் ஆயிடும். ஓகேங்களா? சரி, 20வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण பிரபுஜி. प्रभु जी। வாசிங்க வாசிங்க படிக்க மாதாஜி. त्यक्त्वा कर्मफलासङ्गं नित्यतृप्तो निराश्रयः कर्मण्य प्रवृत्तोऽपि नैव किञ्चित् करोति सः। हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்பொழுதுமே திருப்தி விட்டு சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயல் அது பலனூட்டு செயலை செய்வதில்லை. சரி, இந்த ஸ்லோகம் எப்படி உங்களுக்கு புரிதல் அடைஞ்சிருக்கு? எல்லாரும் பதில் சொல்ல முடியுமா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. உங்களுடைய புரிதல் எப்படின்னு பார்க்கலாம். 16, 17, 18, 19 4 ஸ்லோகம் பார்த்தோம். இந்த 20வது ஸ்லோகம் தான் நமக்கு வந்து ஒரு தனி ஒரு நம்மள புரிதல் எப்படி இருக்குன்னு மாதாஜி பிரபுஜி சொன்னாங்க. இருந்தாலும் இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? யாரும் பேச மாட்டீங்களே. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா லெவல் 2 வந்து நிறைய கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்களும் கேட்கணும், நானும் கேட்கணும். மாறி மாறி பதில் பேசிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ரொம்ப சந்தோஷமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்சவங்க பழைய சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. யாருமே பேச மாட்டீங்க. தனது செயல்களின் பலன்கள் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து, இது நம்ம இப்ப சொல்லிட்டோம் இல்லையா? கர்மவாதிகள் எல்லா செயலும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. பற்றற்ற தன்மையா செயல்படுவாங்க. பற்றுன்னும் போது நம்ம என்ன பண்றோம்? மோகத்துல போகுது. அந்த மோகம் இல்லாத செயலை செய்வாங்க இல்லைங்களா? இப்ப நம்ம தர்மத்துக்கும் புண்ணியத்துக்கும் நம்ம ரெண்டு விதமான விளக்கம் பார்த்தோம். நம்ம பலன் புண்ணிய செயல் சொல்றோம், ஒன்று தர்ம காரியம்னு சொல்றோம் இல்லைங்களா? தானம் சொல்றோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்டா நமக்கு அர்த்தம் கொடுக்கும் அதுல. ஆனா தர்மம்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா பகவானை மையப்படுத்தி செயல்படுற செயல். அது என்னுடைய கடமையை செய்வாங்க. தானம் செய்யும் போது பாத்தீங்கன்னா பற்றுதல் கிடைக்கும். ஏதோ எதிர்பார்த்து கொடுக்கறதா தானம் இல்லைங்களா? ஆனா இது என்ன சொல்றேன்னா, செயல்களின் மீது பலன்கள் மீது எல்லா பற்றுதலையும் துறந்து எப்பொழுதுமே திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லா விதமான செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அதாவது செயலும் செய்வதில்லை, பலநோக்கு செயலை செய்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல பாருங்க, இறைவனுடன் நித்தியமான தொண்டை பற்றி இவனை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகிறது. இத்தகைய நெருப்பினை தூண்டிவிட்டால் போதும், செயலின் எல்லா விளைவுகளையும் அக்தி எரிந்துவிடும். இது மாதிரி பக்தி மார்க்கத்துல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம ஜபிக்க முடியும் இல்லைங்களா? இப்ப நம்ம வாரத்துல ஒரு நாள் போய் கோவில போய் சர்வீஸ் பண்றதுக்கோ, இல்ல ஏதாவது கீர்த்தனை போய் கலந்துக்கிட்டோ, இல்ல பகவத்கீதை புக்கு யாருக்கா கொடுத்து தானம் கொடுக்கறதோ, இல்ல நம்ம காசு குவித்தா கூட சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட சரி, அது எல்லாமே பக்தி சேவை தான், தப்பு இல்லை. ஆனா அதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கலனாலும் பரவாயில்லை. ஆனா வீட்டுல உட்கார்ந்தது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம் பண்ணணும். அது ஜபம் பண்ண என்ன ஆகும்னா, நான் ஓப்பனா நான் போய் பேசல, ஓப்பனா சொல்லிடுறேன். நான் நீங்க ஜபம் பண்ண என்ன பண்ணி தெரியுங்களா? சரி, பகவான் ஜபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சமா பகவான் மார்க்கத்துல போயிடுவீங்க. அவர் உணர ஆரம்பிச்சிருவீங்க. உணர ஆரம்பிச்சு வீட்டுல சும்மா இருப்பீங்களா? சும்மாவே இருக்க மாட்டீங்க. உடனே கோயிலுக்கு போகணும், அவருக்கு போய் சேவை பண்ணணும், இந்த மாதிரி பிரசாத விநியோகம் பண்ணணும், பகவானுக்கு கீர்த்தனை பண்ணணும், பகவானுக்கு அதாவது கீர்த்தனை பண்றது, அந்த பஜனையில போய் கலந்துக்கிறது, இந்த மாதிரி செயல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம் ஆட்டோமேட்டிக்கா. எதுக்கு? அந்த ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சாவே, அந்த ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சாவே போதும், இது எல்லாமே முறைப்படி எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லா பாவங்களும் நம்ம பாவங்கள் எல்லாமே நம்மள வந்து இல்லாம போயிடும் இல்லைங்களா? அப்ப செயல்களையும் பலங்களை விட்டு விடுவர்கள் அணுகுமுறைன்னா திருப்தி, அதே மாதிரி சுதந்திரம் கிடைக்கும் நமக்கு. சுய பரிமாறை பற்றி கவலை இல்லாம. இந்த 3 விஷயம் பாருங்களேன், இது நிறைய நம்ம விளக்கம் கொடுக்கலாம். இப்ப திருப்தின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? இவ்வளவு சம்பளம் கிடைக்குதா, இந்த சம்பளத்தை வச்சு நான் குடும்பத்தை கொண்டு போக முடியும்னு நினைப்போம் இல்லைங்களா? இப்ப நகரவாசிகள் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு கண்டிப்பா 15,000 ரூபாய் பத்தாது இல்லைங்களா? வாடகை வீடு இருக்கணும்னா சுத்தம் ரொம்ப கஷ்டம். 25,000 ரூபாய் 30,000 ரூபாய் இல்லாம சென்னையில இருக்க முடியாது. அதே கிராமத்துல போய் பாருங்க, கிராமவாசிகள்
இப்ப நம்ம தமிழ்நாட்டு கிராமவாசிகள் நான் சொல்ல முடியாது. இப்ப அவங்களும் வந்து ரொம்ப செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே வடநாட்டுல உள்ள இதெல்லாம் பஞ்சாப்ல பாருங்க, ராஜஸ்தான்ல போய் பாருங்க, ஒரிசால பாருங்க, அதே மாதிரி பீகார்ல போய் பாருங்க. வறுமை இருக்கா? வறுமைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் எல்லா விஷயம் டேலண்ட் இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 500 ரூபா இருந்தா போதும், ஒரு மாசம் ஓட்டிடுவாங்க அவங்க. ஏன்னா கொடுக்குற மளிகை சாமான் கொடுக்குறது கவர்மெண்ட் கொடுக்குது. அதாவது அரிசி கொடுக்குது, கோதுமை கொடுக்குது, வெல்லம் கொடுக்குது, உடைச்சக்கடலை கொடுக்குது, பொட்டுக்கடலை கொடுக்குது. ஏதோ ஒரு அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. சில இதெல்லாம் வந்து கோதுமைலாம் தானம், அதை வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு போதும். அந்த திருப்தி இருக்கும் நமக்கு. சாப்பிட்றதுல நமக்கு என்ன சாப்பிட போறோம் இல்லைங்களா? அதிகமாக நல்ல ருசியா சாப்பிடணும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கேற்ற மாதிரி பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி டைம் நம்ம கால நேரம் விரயமாகும். அப்போ நமக்கு இது போதும்னு நினைச்சாவே போதும் இல்லைங்களா? வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸஸ் வாங்கி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ஒரு 500 ரூபா எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் ஆகும். அதே சாம்பார் செஞ்சு ஒரு கூட்டு செஞ்சுட்டா போதும், ஒரு 250 ரூபா 200 ரூபா முடிச்சுக்கலாம். அப்ப நமக்கு ஒரு 300 ரூபா சேவ் ஆகுது, 200 ரூபா 300 ரூபா சேவ் ஆகுது இல்லைங்களா? அந்த மாதிரி பட்ஜெட் போட்டு அதுல திருப்தி அடைவான் பாருங்க. அப்போ அந்த செயலோட அந்த பலனை இல்லாம செயல்பட ஆரம்பிப்பான். நம்ம எதுக்கு அதெல்லாம் வேண்டாம், 4 கிராம் 400 கிராம் அரிசி உள்ள சாப்பாடு போனா போதும். அதாவது காலையில இருந்து நைட்டு வரைக்கும் 3 வேளை தான் சாப்பிடணும். அந்த 3 வேளைக்கு ஒரு வேளைக்கு 4 கிராம் சாப்பாடு வேணும். 4 கிராம் அதுவே போதும். அதுதான் வேதம் சொல்லுது. அதுக்கு மேல சாப்பிட்டா வைத்தியனுக்கு தான் இல்லைங்களா? சோ அந்த திருப்தி அடையணும். நம்ம எல்லா செயலுமே நம்ம திருப்தி இருக்கணும். திருப்தி இல்லாத செயல் செஞ்சோம்னா நாம பௌதிகத்தை தான் போவோம். அதே மாதிரி சுதந்திரம் இருக்கணும். எப்படிப்பட்ட சுதந்திரம்னா, யாரையுமே நாம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. யாரையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணாது. உரிமை உணர்வை நம்முடைய உரிமையை, அந்த உணர்வை நமக்கு அவங்களுக்கு திணிக்க கூடாது. அந்த கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே நம்மளோட அப்பாவுக்கு 50 வயசு 60 வயசு ஆச்சுப்பா, அவரால் முடியாதுப்பா, அதனால நான் சொல்றதாப்பா நீ கேட்கணும், நீ உட்காருப்பா, இந்த ரூம்ல வராதுப்பா, அப்படி படிக்காதப்பா, நீங்க படுக்காதப்பா, இப்படி சொல்றதுக்கும் அதுக்கும் தவறு. அதே தந்தைமார் தன்னோட பிள்ளைய நான் சொல்றதா நீ படிக்கணும், நீ இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றதும் அதுவும் அதர்மம் தான். எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. எல்லாருக்கும், எல்லா ஜீவராசிகளையும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா? ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்படணும். அந்த சுதந்திரம் எல்லா ஜீவராசியும் கொடுக்கணும். சுய பரிமாறிப்பு, அதாவது பராமரிப்பு பற்றி கவலையின்மை. தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பா இருக்கணும். தனி மனித ஒழுக்கம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை நம்ம சித்திரவதைப்படுத்தவே மாட்டோம். சொல்லாலேயோ செயலாலேயோ எந்த ஒரு செய்தியிலும் நம்ம அவங்களை யாருமே நம்ம காயப்படுத்த மாட்டோம். காயப்படுத்த என்ன ஆகும்னா, அதே வந்து அது அவன் தாங்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்தது, தாங்கிக்கிட்டான்னு வச்சுக்கலாம். அந்த தாங்குற சக்தி இருந்து அவனுக்கு வந்து லைட்டா ஏன் இப்படி என்ன பண்ணாரு அப்படின்னாவே அந்த பாவம் 100 மடங்கு உங்களுக்கு வந்து சேரும். அந்த கவலைப்படுறாருங்களா, சாதாரணமா கவலைப்பட்டு போயிடுவாரு. ஏன்னா பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா, ஒருத்தரை நீங்க ஒரு குறை சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், சரி அவருடைய கர்மா, இது நான் கேட்கணும்னு ஒரு கர்மா இருக்கு, சரி ஓகே, நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறாரு, நம்ம தப்பு பண்ணிருக்கலாம், சரி தப்பு பண்ணிட்டா ஐயா என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த மன வேதனை அடையுதுங்களா, அந்த வேதனை அதை கொடுத்தவருக்கு 100 மடங்கு இந்த வாழ்நாளே கிடைக்கும். அவருக்கு 100 மடங்கு இந்த வாழ்நாளே கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது. குறை சொன்னாவே முடிஞ்சு போச்சு. சரி, இன்னும் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, பகவான் கிருஷ்ணர் பக்தன் பரம்புருஷர், அதாவது பகவானிடம் உள்ள தூய அன்பின் செயல்படுவதால் செயலின் படங்களே அவனுக்கு எல்லா விதமான எவ்வித கவர்ச்சியும் இல்லை. இதுவே அகர்மா அல்லது பலன் விளைவுகற்ற, அதாவது விளைவுகற்ற செயல் என்பதில் அறிகுறியாகும் சொல்லப்படும். பகவானை மையப்படுத்தி செயல்படுவான். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் ஓடினாலும் படுத்தாலும் தூங்கினாலும் எதை தானம் கொடுக்குறானோ எதை கொடுக்குறானோ எதா இருந்தாலும் சரி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுவான். பகவானை மையப்படுத்தி தான் அவன் செயலே இருக்கும். அது எல்லாமே அகர்மவாதிகள், அகர்ம பணி செய்யறவங்க தான் இருப்பாங்களா. கடமைகளின் செயல்களையும் விட்டு விடாதீர்கள், செயலுக்கான பலன்கள் மீது பற்றுதல் விட்டு விடுங்கள். இப்ப நம்ம இந்த படத்துல பாக்குறீங்க இல்லையா, இப்போ ஒரு செடி வைக்கிறார். எதுக்கு செடி வைக்கிறார் அவர்? ஹரே கிருஷ்ணா. 2 விதமா நம்ம எடுத்துக்கலாம். அது யாராவது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யாரும் பேச மாட்டீங்களே.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சொல்லுங்க அப்படியே படிப்போம். பிரபுஜி, இது அந்த மரத்துல பூ வந்து காய் காய்க்கும், அந்த காய் வந்து நமக்கு பழம் கிடைக்கும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் போட்டோல பாருங்களேன், ஒரு செடி வைக்கிறார். ஆமாங்க ஜி. அது வந்து 2 விதமான செயல்பாடுன்னு சொன்னேன். ஆமாங்க ஜி. அதாவது அகர்மாவா இல்ல கர்மாவா? அகர்மான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பயனடைகிற செயலா செய்வார். இது என்னுடைய தர்மம் செய்வார். ஓகேங்களா? அது வருவார். இப்போ ஒரு மரம் வைக்கிறாரு. மரம் வச்சோன்னா அது நிழல் கொடுக்கும், பூ பூக்கும். அந்த பூ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாரு. அதுல காய் கழிச்சாதான் அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவார். இது அகர்ம பணி. இது அதே வந்து அந்த பூவை வித்து நம்ம காசாக்கலாம், இது வைக்கிற அந்த கனியை வந்து வித்து காசாக்கலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா அது பௌதீகம். ஆன்மீகம், பௌதீகம். ஆன்மீகம், பௌதீகம் அப்படி செயல்படணும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பௌதீகத்தான் செயல்படுறாங்க. இப்ப கூட பாருங்களேன், நிறைய வீட்டுல வந்து கோமாதாவை பராமரிப்பாங்க. கோவில்ல கோமாதா இருக்கு, வீட்டுங்கள்ல கோமாதா வளர்ப்பாங்க. அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்தப்பறம் என்ன பண்றாங்க, அந்த மாடை என்ன பண்றாங்க, கோமாதாவை கறி கடைக்கு வித்துறாங்க. நிறைய பண்றாங்க, அது கறி கடைக்கு வித்துறாங்க. அதே வந்து உண்மையான பற்று உள்ளவன் என்ன பண்ணுவான், அந்த பசுமாடை என்ன பண்ணுவாங்க, புதைச்சிருவாங்க. புதைச்சு அதை வந்து ஒரு தெய்வமா வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா? இதுதான் 2 விதமான செயல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இது மாதிரி எல்லாருக்கும் நான் நிறைய கேள்வி கேட்டு எல்லாம் பதில் சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா கோமாதாவை எப்படி வளர்க்கணும், எப்படி பண்ணணும்ன்றது அது ஒரு சிறப்பு, ஒரு கிளாஸே இருக்கு. ஆனா எல்லார் வீட்லயும் இடம் இருந்தா கண்டிப்பா ஒரு பசுமாடை வாங்கி வளங்க. ஒரு பசுமாடை வாங்கி வளங்க. நம்ம கோவில்ல இருக்கிற பசுமாடு பாத்தீங்கன்னா ஒரு 7 பசுமாடு இருக்கு. அதுகிட்ட பேசலாங்க, அதுகிட்ட பேசலாம். யாராவது புதுசா வரவங்கள பாத்தீங்கன்னா கூட சரி, ஒன்னும் செய்யாது, முட்டாது, கொல்லாது, எதுவும் பண்ணாது. ஒரு புது பக்தர் கோயிலுக்குள்ள வராங்கன்னு வச்சுக்கலாம், கோயில் வாசல்லே நம்ம வச்சிருக்கோம் ஒரு பெரிய அது கட்டி, அதுக்கு 6 ஃபேனு, 7 பசுமாடு இருக்கு. ஒரு பெரிய கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்ல நாம ஒரு டென்ட் அடிச்சிருக்கோம். 2000-2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. வர வழியிலேயே கோயிலுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கு, பகவானுக்கு ரைட் சைட்ல. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டென்ட் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஓப்பனா, அது கொசு வராம இருக்கிறதுக்கு வலை அடிச்சு வச்சிருக்கோம். அழகா ஃபேன் போட்டு வச்சிருக்கோம் அவருக்கு. அது இல்லாம கூலர் வேற வச்சிருக்கிறோம் பசுமாட்டுக்கு. அவரை சுத்தமா, அதாவது பாத்தீங்கன்னா அவரு கோமாதா கீழே இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த அசுத்தமே இருக்காது. அவருக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி ரப்பர் மேட் எல்லாம் போட்டிருக்கோம். அவரு சாணம் போட்டாருன்னா உடனே கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, ரெடியா எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. அவருக்கு என்னென்ன தேவையோ பராமரிப்பாங்க. அவரு அழகா பேசுறாரு. பசுமாட்டு கிட்ட போன்னு வச்சுங்களேன், போய் நம்ம அந்த ஏதாவது தானியம் கொடுக்குறோம், ஏதாவது தாவரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது கொடுத்தாவே அது தடை வச்சா அது பாட்டு இருந்துட்டு நம்ம அப்படியே முட்டி விளையாடும். ரொம்ப நல்லா இருக்கும் அது கிட்ட போனா. எது சொல்றேன்னு வச்சுங்களேன், நான் அது அனுபவபூர்வமா இப்ப அனுபவிச்சேன். இந்த ஒரு வாரம் 10 நாள் அங்க போய் இருந்தேன் பாத்தீங்களா, அனுபவபூர்வமா அனுபவிச்சேன் நான். அது கிட்ட போகும்போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு கிடைக்குது. நமக்கு அது தெய்வீகமான உணர்வு கிடைக்குது அந்த பசுமாடு கிட்ட. அதுகிட்டே இருக்கணும் போல இருக்கு. அடிக்கடிக்கு காலையில ஒரு நேரம், மதியானம் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் சாம்பிராணி போட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு மங்களார்த்தி பண்ணிக்கிட்டு, அவ்வளவு தெய்வீகமான குணம். அது மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பசுமாடு வளர்க்கணும். வீட்டுல இருக்கிற பசுமாடு அப்படிதான் வளர்க்கணும். பார்ப்போம், யாராவது கோயிலுக்கு வராங்களோ அதுகிட்ட எப்படி வளரான்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மக்கள். அது போல கோமாதாவை பராமரிக்கிறதுக்கு ஏன் சொல்றேன்னா, கோமாதா நான் ஒரு சயின்ஸ் கூட படிச்சேன், ஒரு ஆர்டிகல் படிக்கும்போது பார்த்தேன். அதை படிக்கும்போது பாத்தீங்கன்னா கோமாதா கிட்ட பசுமாடை சுத்தி வந்தாவே, ஒரு 3 சுத்தி வந்தாவே போதும், நம்மளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய உள்ள இருக்கிற உணர்ச்சிகள் எல்லாமே வந்து அகர்ம பணியில செய்யணும்னு ஒரு தூண்டுதல் கிடைக்குது. நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது, சொல்ல முடியாத ஒரு எனர்ஜி, நல்ல எனர்ஜி கிடைக்குது. அதே பசுமாட்டுல இருந்து ஒரு 5 மீட்டர் தள்ளி நின்று வச்சுக்கலாம், அப்போ ஒரு எனர்ஜி கிடைக்குது. ஒரு 10 மீட்டர் தள்ளி என்ன ஒரு எனர்ஜி கிடைக்குது, இனம் புரியாத ஒரு எனர்ஜி. அதாவது ஒரு நல்ல ஒரு ஆத்ம செயல் நமக்கு கிடைக்குது. அது ஒரு ஆள், நம்முடைய கோவில் உள்ள இஸ்கான் உள்ள ஒரு ஆச்சாரி வந்து அதை வந்து ஒரு இதை பண்ணி கொடுத்தார். ரொம்ப அழகா வீடியோ போட்டு கொடுத்தார்.
ஏன்னா மண்டையில எல்லாம் அங்க ஒயர்லாம் வச்சு நம்ம உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் பட்டினா பண்ணுவாங்க இல்லையா, செக் பண்ணுவாங்க, மானிட்டர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு ஆள் அது மாதிரி செட் பண்ணி வச்சு அதெல்லாம் வச்சுட்டு அவருடைய ஹார்ட்ல இருந்தோ அவர் பல்ஸ் எப்படி இருக்கு, அவருடைய எனர்ஜி எப்படி இருக்கு, இதெல்லாம் செக் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க, நின்றுந்தாங்க. பசுமாட்டுக்கு ஒரு 15 மீட்டர் தள்ளி வரும்போது ஒரு எனர்ஜி இருந்தது அவருக்கு, ஒரு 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 புனியாத ஒரு எனர்ஜி இருந்தது. 10 மீட்டருக்கு வரும்போது, ஒரு 5 மீட்டருக்கு வரும்போது, பசுமாடு கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா அவர் ஃபுல்லா ஹாப்பினஸா இருக்காரு, ஃபுல் கம்ப்ளீட் ஹாப்பினஸ். அதே அந்த பசுமாடை சுத்தி வராரு, 3 சுத்தி வராரு, பாத்தீங்கன்னா அவருடைய உடல் மாற்றமே ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் மானிட்டர்ல அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே வீடியோவை போட்டு ஒரு ஆர்டிகல் புக்காக போட்டிருக்காரு. அது இங்க இஸ்கான்ல போய் அதை டைப் பண்ணா, கூகுள்ல டைப் பண்ணா உங்களுக்கு வந்துடும். எது சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, பசுமாடு அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இன்னொன்னு சொல்றேன் பாத்தீங்களேன், பசுமாடு கோபி கிராமங்கள்ல பசுமாடுகள்லாம் பாத்தீங்கன்னா, வீட்டுல குடும்பத்துல யாருக்காவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அந்த பசுமாட்டுக்கு உணருமா, அந்த உணரும் தன்மை இருக்கு பசுமாட்டுக்கு. இப்ப அந்த பசுமாட்டு வந்து நம்ம வீட்டுல குடும்பத்துல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனே அவங்களுக்கு முகுந்து பார்க்குமா, வந்து வந்து முகுந்து பார்த்துட்டு அவருக்கு என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சு இது போய் காட்டுக்கு போகும். காட்டுக்குன்னா இவங்க திரும்ப விடுவாங்க இல்லையா, காட்டுல போய் மேய்க்க விடுவாங்க இல்லையா, காட்டுல போய் மேய்க்க விடும் போது அந்த அந்த நோய்க்கு தகுந்த மருந்தை மட்டும் சாப்பிடுமா. அந்த இலையை மட்டும் பார்த்து அந்த இலை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த இலையை மட்டும் சாப்பிடுமா. அதுதான் பெரும்பாலும் சாப்பிடுமா. சாப்பிட்டுட்டு அது அந்த பாலோட சேர்ந்து, அந்த மூலிகையும் பால் சேர்ந்து வந்து அந்த பாலை அந்த நோய்வாய்ப்பட்டவங்க குடிச்சாங்கன்னா சீக்கிரமா குணமாயிடுவாங்க. அது அந்த பசுமாட்டுக்கு உள்ள தனி தத்துவம். அது அது அந்த மாதிரி செயல்படும் பசுமாடு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அது எதுவும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. அந்த பசுமாடை வந்து எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம வளர்க்கணும். ஒரு செடியை வச்சாலும் சரி, ஒரு டாகை வளர்த்தாலும் சரி, யாரு குழந்தைகளை வளர்த்தா கூட சரி, நம்ம வீட்டு பிள்ளைகளை வளர்த்தா கூட சரி, நம்ம பிள்ளை 50 வயசான பிறகு நம்ம வயசாயிடுச்சுன்னா, நம்ம கை காலுக்கு ப்ராப்ளம் ஆச்சுன்னா, இவன் தான் நம்ம காப்பாத்தான்னு நினைச்சுன்னா, அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் மேல நம்பிக்கை இருக்கும், பிள்ளைகளும் நம்ப மாட்டான். நம்ப மாட்டேன்னு சொல்ல, அவன் கால நிக்க மாட்டான். அவன் சம்பாதிச்சு கொடுத்து நான் சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். எனக்கு அதெல்லாம் தேவையில்லப்பா, என் கடமை என் தர்மம் நான் செஞ்சு கொடுத்துட்டேன், ஏன்னா பகவான் பார்த்துப்பார் அப்படின்னு 50 வயசு அப்புறம் என்ன பண்ணுவோம், வனப்பிரச வாழ்க்கையை சுருக்குவோம் லைஃப். நம்ம அப்ப எதிர்பார்ப்பு இல்லாம நாம ஹாப்பியா வாழ்வோம், திருப்தி அடைவோம் லைஃப்ல, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21வது ஸ்லோகம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா? 21வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. நிராசீர்யத சித்தாத்மா யத்த சர்வ பரிக்ரஹ சாரீரம் கேவலம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல பாருங்க என்ன சொல்றான், இத்தகைய உணர்வுடையவன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துகளின் மீதான உரிமை உணர்வு எல்லாம் துறந்து வாழ்வின் அத்தியாவசிய தேவைக்காக மட்டுமே செயலாற்றுவான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவிலிருந்து பாதிக்கப்படுவதே இல்லை. இந்த ஸ்லோகம் சொல்லும் போது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி லெவல் 2 கிளாஸ்ல நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது சொன்னேன். என்ன சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறது நல்லது, இல்லைன்னு சொல்லல. சொத்து சேர்க்கணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பிள்ளைகள் நாம இப்ப நான் இருக்கேன்னு வச்சுங்களேன், இப்ப நான் வந்து எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, பொம்பளை பிள்ளை இல்ல, ஆம்பளை பிள்ளை இருக்காங்க. சரி, அவங்களுக்கு இந்த ஒரு வீடு ஒண்ணு இருக்குது, இன்னொரு வீடு ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டேன், 2 இடம் வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு இந்த மாதிரி 4 இடத்துல உபநேசம் பண்ணிட்டு நான் பாட்டுன்னு முத்தி கிடைச்சதோ எங்கேயோ போய் சேர்ந்துட்டேன். ஆனா என் பிள்ளைகளுக்கு நான் சொத்து சேர்த்து வச்சேன் இல்லைங்களா, அந்த சொத்தை பிள்ளைகள் நல்வழியில அதை எடுத்து அவங்க செலவு பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. நல்வழியில அவங்க வந்து எந்த பாவமே இல்லாம அதை யூஸ் பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த சொத்தை பாவகரமான காரியத்துக்கு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாவகரமான காரியம் செஞ்சுட்டாங்கன்னா நான் எந்த பகவான் கிட்ட நான் போனாலும் சரி அந்த பாவம் என் பின்னாடியே வரும். ஆனா எதுக்குன்னா காரணம் நான் தான், அந்த சொத்து சேர்த்து வச்சு காரணம் நான் தான். என் பையன் அந்த செயலை செஞ்சுட்டான், அவன் பாவத்தை செஞ்சுட்டான். பாவத்தை செஞ்சதுக்கு காரணம் என்ன? இந்த சொத்துனாலதான். அந்த சொத்து யாரு வாங்கி கொடுத்தா? நான் தான் வாங்கி கொடுத்தேன். இப்ப நான் எங்க இருக்கிறேன்? ஏதோ ஒரு லோகத்துல கிடக்குறேன். ஆனா அந்த பாவம் என்னையும் சரிபாதி வந்து சேரும். அதுதான் வேதம் சொல்லுது. நீ என்னதான் நீ சொத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, அது நல்வழியில செலவுப்பட்டா, இப்ப அது எதுக்கு சொல்ல வரனா, நீங்க சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் என்ன பண்ண போறான்? ஒரு வீடு வச்சிருக்கீங்க, சரிங்க, அந்த வீட்டுல அவர் இருக்காரு, கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு வாடகை விட்டார், ஏதோ ஒரு வாடகை விட்டார்,
அந்த வாடகை விட்டதுல வந்து அது அநியாய வகையில வாடகை விட்டார், அநியாய வழியில வாடகை விட்டார். அநியாயம் செய்யறவங்கிட்ட வாடகை விட்டார். அநியாயம் செய்யறவங்க ஒரு ஒயின் ஷாப் வச்சுட்டாங்க, அந்த இடத்துல ஒரு இடத்துல ஒயின் ஷாப் வச்சுட்டாங்க, அது பாவகரமான செயல். ஒரு பாவகரமான ஒரு மனுஷனுக்கு அந்த வீடை வாடகை கொடுத்துட்டாங்க இல்லைங்களா? அந்த பாவத்தை செய்யறது யாரு இல்லைங்களா? சோ இதெல்லாம் வரும். இதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணும்போது இது உபநிஷங்கள்ல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் யாருன்னா, எங்கேயோ போய் உட்காந்துட்டு இருப்பாரு, எங்கேயோ பகவான் கிட்ட போயிட்டாரோ, இல்ல சொர்க்கத்துக்கு போனாரோ, இல்ல நரகத்துல இருக்கிறாரோ, எங்க இருந்தாலும் சரி அந்த பாவம் பின்னாடி ஓடும், அவர் பின்னாடி. அதுதான் என்ன சொல்றேன்னா, இத்தகைய உணர்வு உடையவன் மனமும் அறிவும் முழுமையான கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வு இல்லாமல் துறந்து, இப்போ 50 வயசுக்கு அனுப்புது, 50 வயசு ஆனா நம்ம சொத்தா இருந்தாலும் சரி, இது எந்த இல்லடா, உங்களுக்கு தாண்டா கஷ்டப்பட்டு நான் செஞ்சிருக்கேன்டா, நீங்க தாண்டா அனுபவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடணும். நீ 50 வயசுக்கு அப்புறம் இந்த சொத்து எனக்கு தான், நான் தான் வாங்கினேன், நான் தான் வச்சேன், நான் தான் பார்த்து கொடுப்பேன் அப்படின்னா அது அகர்மா இல்ல, விகரமா தான் போகும். அது ரசகுணத்தில் தான் போய் சேரும் இல்லையா? அந்த உரிமை உணர்வு வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம விட்டு கொடுத்துட்டு நம்ம விலகிடணும். விலகிட்டு நம்ம வாழ்க்கையை சுருக்கணும். ஏன்னா இப்போ வந்து அது நம்ம இப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்ப அப்படி பாத்தீங்கன்னா நிறைய அனாதை இல்லம் சேர்ந்து போச்சு. அனாதை இல்லத்துல வந்து கொண்டு போய் அப்பாவும் அம்மாவையும் சேர்த்து விட்டுறாங்க. இதுக்கு என்ன? அது காரணம் யாரு? அம்மா அப்பாவை கொண்டு போய் பிள்ளைகள் சேர்க்கிறாங்கன்னா அது காரணம் யாரு? நாம தானே காரணம் இல்லைங்களா? நாம குழந்தைய நல்வழியில் வளர்க்காம விட்டுட்டு வேதத்தை படிக்காம அதை எவ்வளவு இருக்கு விஷயங்கள். பகவத்கீதையை படிக்க வைக்கல குழந்தைங்களை. அப்ப அவனுக்கு என்ன தெரியும்? எது அதர்மம், எது தர்மம், எது செய்யக்கூடிய செயல் எப்படி தெரியும் அந்த குழந்தைக்கு? அப்ப அதர்ம வழிதான் போகும். அப்ப நம்ம அதுக்குள்ள பலன் நாம தான் அனுபவிச்சாகணும் இல்லைங்களா? நாம தான் அனுபவிச்சாகணும். அப்போ அந்த அனுபவிக்கணும் கண்டிப்பாக. அதுவும் வேதம் சொல்லுது. என்ன சொல்றதுன்னா, 50 வயசுக்கு அப்புறமா நீ சொத்தை எடுத்து போய் குழந்தைகளா கொடுக்க போற, தானம் கொடுத்துட போற. குழந்தைகளுக்கு தானம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு எங்கேயாவது கோயிலுக்கு போய் வாசல்ல போய் உட்காந்துட்டு போய் நீங்க போய் என்ன பண்ணலாம்? போய் சர்வீஸ் பண்ணலாம், சேவை பண்ணலாம். இதுக்கு இஸ்கான் காத்துன்னு ரெடியா இருக்கு. 50 வயசு ஆச்சா, வாங்க கோயிலுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுங்க. உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு இருக்கும், தங்கத்துக்கு எல்லா வசதியும் இருக்கும், எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. தைரியமா பகவான் மேல் நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை வச்சு செயல்படுங்க, தப்பே இல்லை. போங்க போய் பிள்ளைகளையும் பாருங்க, எல்லாமே செய்யுங்க, பகவானுக்கு தொண்டு செய்யுங்க. இது நான் சொல்லல, இது வேதம் சொல்லுது. சோ அந்த மாதிரி நிலையில நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா அகர்ம பணியில் நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம். அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு எதிர்பார்க்க மாட்டோம். பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுத்துருவோம். நாம பா உன் காலில் நில்லுப்பா, நீ தான்ப்பா செயல்படணும், நீ தான் பாத்துக்கணும், என்னை பற்றி கவலைப்படாத, நான் எப்படியா எனக்கு என்ன ஒரு வேலை, ஏதாவது 3 வேளை சாப்பிட்றத 2 வேளை சாப்பிட்டு ஹாப்பியா பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருப்பேன் நான் இல்லைங்களா? அந்த பக்குவம், அந்த திருப்தி அடையணும் நாம. அதுதான் அந்த உரிமை உணர்வுல இருந்து நம்ம விடுபட்ட தன்மை இருக்கணும். அது இல்லாம இருந்தோம்னா இறக்குற வரைக்குமே அந்த அந்த அதே பாவத்துல இருக்கும்போது நம்ம கஷ்டப்பட்டு தான் இருப்போம் இல்லைங்களா? வாழ்வின் அத்தியாவசிய தேவைக்காக, எதுக்கு அத்தியாவசிய தேவை? நம்ம சாப்பிடணும், நீர் ஆகாரம் வேணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு மாத்திரம் நம்ம இருந்தா போதும். அதுக்கு மாத்திரம் அத்தியாவசியம் செயலாற்றுகிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவங்களிலிருந்து பாதிக்கப்படுவதில்லை. பெரும் ஆசை, ரொம்ப ஆசைப்பட மாட்டான். 50 வயசுக்கு அப்புறமா தன்னுடைய வாழ்க்கையை சுருக்கணும்னு பார்ப்பான் இல்லைங்களா? அப்ப இந்த சுய கட்டுப்பாடு இங்க வந்துருச்சு. எப்படி வரும் சுய கட்டுப்பாடு? பகவான உணர்வோடு இருக்கும்போது தான் வரும். பகவானை முழுமையா சார்ந்து இருந்தாதான். உண்மையை சொல்ல போனா இது என்ன, எப்பதான் என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னு நினைக்காதீங்க. எனக்கு 3 கம்பெனி வச்சிருந்தேன். SKK இண்டஸ்ட்ரீஸ், குளோப் இன்ஜினியரிங், நீங்க சர்ச் பண்ணா கிடைக்கும் உங்களுக்கு. அது எல்லாமே என்னுடைய இதுதான். RS என்டர்பிரைஸ், இதெல்லாம் 3மே என் கம்பெனி தான். 2 கம்பெனி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் இந்த கம்பெனி, இந்த இஸ்கான் நிறுவனத்துல வந்த பிறகு. இதுல வந்த பிறகு அந்த 2 நிறுவனத்தை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ 1 தான் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். அந்த 1ஐயும் வச்சு நம்ம இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்துட்டு நம்ம சம்பளம் கொடுத்துக்கிட்டு கரெக்டா போயிட்டு இருக்கு. எது சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய செயலை கொஞ்சமா குறைச்சிட்டோம். 56 வயசு ஆச்சு, இனி என்ன? பக்தி சேவை தான் நமக்கு. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு போயிட்டு இருக்க போறோம், அவ்வளவுதான் சரிங்களா? அந்த மாதிரி வாழ்க்கையை சுருக்கிக்கணும். சுருக்கிக்கிட்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஏதாவது சேவை மனப்பான்மையோடு நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அது பகவானுடைய உணர்வோடு செயல்படணும். நான் என்னுடைய அடிப்படை தேவைகளை மட்டுமே ஆசைப்படுறேன். என்னுடைய அடிப்படை தேவை என்ன? 50 வயசாச்சு, 60 வயசாச்சு, நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு 2-3 சட்டை இருந்தா போதும். 3 சட்டை இருந்தா போதும். 3 வேளை சாப்பாடு. எப்படி சாப்பிடுவோம்? அகர்ம பணியில சாப்பிடுவோம். விகர்மால விகர்மால பாட்டோம்னா கர்மாவும் சாப்பிட மாட்டோம்.
அகர்ம பணினா எப்படி பாருங்க, பகவானுடைய பிரசாதம் சாப்பிடுவோம், நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுத்துக்குவோம், அதிகமா ஆசைப்பட மாட்டோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதே என்னிடம் உள்ளவை அனைத்துமே கிருஷ்ணனுடையது, பாவலில் இருந்து விடுதலை கிடைக்கும் கண்டிப்பா. நம்ம இது எல்லாமே பகவானுடைய தான். காற்று, மண்ணு, மனைவி, கணவன், பிள்ளைகள் எல்லாமே பகவானுடைய தான். அப்படி அந்த உரிமை உணர்வுல இருந்து விடுபட்டு இருக்கணும் இல்லைங்களா. அப்ப நம்ம அந்த பாவவிலையில இருந்து கண்டிப்பாக நம்ம விடுதல் கிடைக்கும். பகவான் எவ்வளவு அற்புதமா சொல்றாரு பாருங்க. ஒண்ணு கை நகரும் போது, அதாவது கை நகரும் போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கை இந்த கை வச்சுட்டு இருக்கேன், அங்க போகுதுன்னு சொன்னா எப்படி போகும்? அது கையை ஆட்டோமேட்டிக்கா போகுமா? கிடையாது இல்லைங்களா. நம்மளுடைய மனம், நம்மளுடைய புத்தி இதெல்லாம் செயல்பட்டாதான். நான் என்ன சொல்றேன், இந்த கையை இங்க எத்துமா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த கையை நாம ஆட்டோமேட்டிக்கா போகுது. கை மட்டும் தனியா போகுமா? போகாது இல்லைங்களா. கை நகரும் போது அது கையின் சுய விருப்பத்தினால் அல்ல, முழு உடலின் முயற்சியிலே அது நகருகிறது. அதே போல பகவான் கிருஷ்ணர் பக்தன் எப்பொழுதுமே பரமனை அவளோடு இல்லைங்களா. அதே மாதிரி பகவானை நம்பி நாம அவர் மேல நம்பிக்கை வச்சு நம்ம செயல்பட்டோம்னு வச்சுக்கலாம். கோயிலுக்கு போனாலும் சரி, சேவை மனப்பான்மையில போவோம். கோயிலுக்கு போய் உட்காந்து அழமாட்டோம். ஐயா என்னை இப்படி என்னை எப்படி படிச்சுட்டியே, என் பிள்ளை இது மாதிரி பண்ணிட்டியே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அழமாட்டோம். அதை போய் அது மாதிரி அழுதுங்கன்னா அதை விட பாவம் வேற எதுவுமே கிடையாது. பகவான் மேல் நம்பிக்கை இல்லாமதான் கோயில போய் அழுவான். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிறாரு, அவர் உள்ளுக்குள்ளேயே உட்காந்துக்கிறாரு. உள்ளே உட்காந்துக்கிட்டு நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கிறார் பகவான். பரமாத்மா ரூபத்துல எல்லா விதத்திலையும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா. அப்போ பரமனே நம்ம அவரை நாம அங்க போய் கோவில்லாம் போய் அழணும் கிடையாது. வீட்டுல உட்காந்துக்கிட்டே நீ நினைச்சாவே போதும், பகவானே இனி தவறு பண்ணிட்டேன், இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு பண்ணிக்கிட்டு அதுல இருந்து பகவானுக்கு அகர்ம பணியில செயல்பட ஆரம்பிச்சிருங்க. அவர் வழி நடத்த ஆரம்பிச்சிடும் நம்ம இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நம்ம நாளைக்கு 22வது பதம் நாளைக்கு படிப்போம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவச 14 பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரி ஹரி. ஓம் சச்சி கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் பண்றீங்களா?